हरे रामा राम राम हरे हरे। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे ஹரே राम। கிருஷ்ணா மாதாஜி, கேக்குதுங்களா நான் பேசுறது? கேக்குது மாதாஜி। ஓகே மாதாஜி. நான் வீடியோ हरे ஆன் कृष्णा பண்றேன். माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இப்போ நான் பிபிடியும் தெரியுதா அப்படின்றது எனக்கு சொல்லுங்க. அச்சச்சோ. தெரியுது நீங்களே தெரியுறீங்க, அந்த டிவைஸும் தெரியுது மாता जी। ஒரு நிமிஷம். ஸ்ரீனி மாता जी வந்துட்டாங்க, உங்களுக்கு அதான் பேக்கப். நான் மாதாஜியும் கோஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் ஸ்லைடு ஸ்டாப் ஆச்சுனாலோ இல்ல என் வாய்ஸ் ஸ்டாப் ஆச்சுனாலோ சொல்லுங்க மாதாஜி, ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் இன்னைக்கு இன்னைக்குள்ள கிளாஸ் நான் ஸ்டார்ட் பண்றேன். இன்னைக்கு நம்ம சாப்டர் 15th பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. சாப்டர் 15 புருஷோத்தம. அச்சோ, இது என்னது? ஷைனி மாதாஜி நீங்களே ஷேர் பண்றீங்களா? ஏன்னா இது ஓகே மாதாஜி, ஒண்ணும் அடுத்த பிரச்சனை அடுத்த இல்ல. மாதாஜி அடுத்த லெஃப்ட் சாப்டர் தான் ரைட்ல இருக்கு பாருங்க, என்ன லெஃப்ட் மாதாஜி? ரைட்ல இருக்குல்ல ஏரோ மார்க், லெஃப்ட் புரியல. ரைட்ல இருக்கு பாருங்க ஏரோ மார்க், ஏரோ அதான் மார்க் அது அடுத்த லெஃப்ட். சாப்டருக்கு போகுது மாதாஜி. பாருங்க, சாப்டர் 16க்கு ஓகே. போகுது. அதுவுமே ஃபுல்லா வர மாட்டேங்குது. சாப்டர் 15ம் என்னால இது பண்ண முடியல, அடுத்த ஸ்லைடுக்கு போக முடியல. 14 நேத்திக்கான டென்ஷன் 14th. ஆகாதீங்க மாதாஜி, எனக்கு கோஹோஸ்ட் ஓகே ஓகே. பண்ணுங்க, நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் பண்ணிட்டாங்க, கோஹோஸ்ட் உங்களை பண்ணிட்டாங்க மாதாஜி. பண்ணிட்டேன். நீங்க பண்ணுங்க. ஓ 15th சரி சாப்டர் சரி நான் ஸ்கிரீன் ஷேரை ஸ்டாப் பண்ணிடுறேன். நான் பேசிட்டு இருக்கேன் அது வரைக்கும், ஓகேவா? சரி மாதாஜி, சரி. ஹரே கிருஷ்ணா.
ஸ்டாப் ஷாப். நீங்க சொல்ற மாதிரி கிருஷ்ணர் நல்லா விளையாடுறாரு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான் என்ன பண்றேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இருங்க இத முதல்ல க்ளோஸ் பண்ணிட்டு வரேன். என்னோட ஸ்கிரீன் தெரியுதா மாதாஜி? ஷேர் பண்ணிருங்க. தெரியுது. தெரியுது மாதாஜி. அதை நான் பெருசுபடுத்திக்கிறேன். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே ராமா, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தரோட போட்டோ வச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்றைய L1 18 நாட்கள் பகவத்கீதை வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். மாதாஜி, அடுத்த ஸ்லைடு சுவாமி படம். ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் அவங்களோட அருளோட இன்றைய வகுப்பை நம்ம துவங்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீல பிரபுபாதர் அவங்களோட பிளெஸிங்ஸோடவும் நம்ம கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितांश। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा. எல்லாருக்கும் நம்ம இன்னைக்கு சாப்டர் 15th பார்க்க போறோம். மாதாஜி, அந்த சாப்டர் 15th ஸ்லைடு காமிங்க. புருஷோத்தம யோகம். பகவான் வந்து இங்க இந்த சாப்டர் ரொம்ப ரொம்ப முக்கியமான சாப்டர். இந்த சாப்டர் நம்ம தெரிஞ்சுக்கிறப்போ பகவான் எந்த அளவுக்கு நம்மள பிளெஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நல்லாவே புரிஞ்சுக்கலாம். மாதாஜி, ஃபர்ஸ்ட் ஸ்லைடு காமிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமः. அத பஞ்சதசோऽध्यायः புருஷோத்தம யோகः. மாதாஜி, ஃபர்ஸ்ட் ஸ்லைட் காமிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவான் வாச்ச. இல்ல முக்காவாசி வந்து பகவான் தான் பேசுற மாதிரி இருக்கும். உத்வா மூலம் அத்தாஹம் அஸ்வத்தம் பிராஹுர் அவ்யயம் சந்தாம் சீயஸ்ய பர்ணானி யஸ்தம் வேத சவேத வேத். அதாவது பகவான் என்ன சொல்றாங்கன்னா, இங்க வந்து இந்த ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா டிசையர் ட்ரீ அப்படின்னு ஒண்ணு நம்ம பார்ப்போம். அதாவது இந்த டிசையர் ட்ரீல இது வந்து எங்க இருக்குன்னா, அதாவது ஆன்மீக உலகத்துல ஒரு மரம் இருக்கு. அதோட பிம்பம் இப்போ ஜென்ரலா இந்த மெட்டீரியல் லைஃப்ல நம்ம ஒரு மரம் பாக்குறோம்னா அதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து தண்ணி பக்கத்துல இருக்குன்னா அதோட ரிஃப்ளெக்ஷன் விழும் இல்லையா? அத மாதிரி இந்த மரம், ஒரிஜினல் மரம் ஆன்மீக உலகத்துல இருக்கு. அதோட பிம்பம் தான் இந்த டிசையர் ட்ரீ. சோ அதனால இன்வெர்டடா இருக்கும். ரூட்ஸ் எல்லாம் மேல இருக்கும், லீவ்ஸ் பிரான்ச்சஸ் அதெல்லாம் கீழே இருக்கும். சோ இங்க இந்த இலைகள் கிளைகள் அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்னொன்னு ஒரு விஷயங்களை ரெப்ரசென்ட் பண்ணுது. இந்த இலைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா வேதங்களை வந்து ரெப்ரசென்ட் பண்ணுது. இதுல வந்து நம்ம செய்யக்கூடிய செயல்கள் நமக்கு அதுல பேர்லயே பாருங்க டிசையர். நம்ம என்னென்னலாம் ஆசை வச்சிருக்கோமோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் இது இருக்கும். அதாவது இந்த மெட்டீரியல், இந்த ஜட உலகத்தை தான் ரெப்ரசென்ட் பண்ணுது இந்த மரம். நம்ம ரொம்ப நிறைய விஷயம் இந்த மெட்டீரியல் லைஃப்ல நிறைய அட்ராக்ஷன்ஸ் இருக்கு. ஆக்சுவலா நிறைய நம்ம ஆசைப்படுறோம் அப்படின்னா இந்த மரத்தை விட்டு நம்ம வரமாட்டோம். இந்த மரம்ன்றது ஜட உலகம். இந்த ஜட உலகத்திலேயே நம்ம இருப்போம். அப்படியே திரும்ப திரும்ப மீண்டும் புனரபி மரணம், புனரபி ஜனனம், அந்த மாதிரி திரும்ப இந்த மெட்டீரியல் லைஃப்லயே தான் நம்ம இருப்போம். நம்ம ரொம்ப டிசையர்ஸ் வச்சிருந்தோம்னா, அதாவது ரொம்ப ஆசைகள் வச்சிருந்தோம்னா நம்ம இந்த மரத்திலேயே தான் சிக்கிக்கிட்டு இருப்போம். அதாவது இந்த ஜட உலகத்திலேயே நம்ம சிக்கிக்கிட்டு இருப்போம். எப்ப நம்ம மேல் உலகம், அதாவது பகவானோட உலகத்தை அடையணும் அப்படின்னா
இந்த அட்ராக்ஷன்ஸ், இந்த மெட்டீரியல் அட்ராக்ஷன்ஸ்ல பற்று விட்டுறணும். பற்று விட்டா மட்டும்தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மேல போய் பிரம்மா உட்கார்ந்துருக்காங்க பாருங்க, அந்த ரூட்ஸ் கிட்ட அங்கதான் பிரம்மாவோட உலகம் இருக்கு. சோ பிரம்மாவோட உலகத்துக்கு நம்ம வர முடியும். அதுவுமே சாதாரண விஷயம் இல்ல. நிறைய நல்ல காரியங்கள் இந்த சைட்ல பாத்தீங்கன்னா பையஸ் ஆக்ட்ஸ்ன்னு இங்க போட்டிருக்கோம். லெஃப்ட் சைட்ல, ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா இன்பயஸ் ஆக்ட்ஸ்ன்னு போட்டிருக்கோம். பையஸ் ஆக்ட்ஸ்னா நல்ல நல்ல செயல்கள், நல்ல ஹோமம் வளர்க்கறது, அந்த ஹோமம் அப்புறம் நல்ல ஸ்லோகங்கள் வாசிக்கிறது, சாமிக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா மேல வருவோம் அந்த பிரம்மாவோட உலகத்துக்கு. அங்க பாருங்க, பிரம்மாவோட இந்த சைட்ல பாத்தீங்கன்னா லிபரேஷன்ல பிள்ளையார் அவங்க எல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா. சோ தேவர்கள் எல்லாருமே அங்க இருப்பாங்க. அப்புறம் அந்த பிரம்மாவோட உலகத்துல இருந்து கொஞ்ச தூரத்துல பாத்தீங்கன்னா இவர் கிருஷ்ணரோட கோலோக பிருந்தாவனம் இருக்கும். அந்த பிக்சருமே இனி வரக்கூடிய ஸ்லைட்ஸ்ல நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த சைட்ல பாருங்க, இம்பயஸ் ஆக்ட்ஸ், என்னென்ன செயல்கள் செய்யக்கூடாதோ அந்த மாதிரியான தீய செயல்கள் செஞ்சோம்னா நம்ம இந்த டிசையர் ட்ரீ, அதாவது இந்த ஜட உலகத்துலதான் மீண்டும் மீண்டும் பிறவி எடுப்போம். இப்ப நேத்திக்கு கூட அந்த 3 வகையான குணங்கள் பார்த்தோம் இல்லையா, சத்வகுணம், ரஜோகுணம், தமோ குணம். சோ சத்வகுணத்துல இருந்து நல்ல நல்ல செயல்கள்லாம் செஞ்சுக்கிட்டு வர்றப்போ இந்த மாதிரி மேல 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 போய் பிரம்மாவோட உலகத்துல இருந்து, அப்புறம் பிரம்மாவோட உலகத்துல இருந்தும் நம்ம சும்மா இல்ல, நம்ம அங்கேயும் இருந்தும் பக்தி பண்ணிக்கிட்டே இருக்கிறப்போ நம்ம கிருஷ்ணரோட கோலோக விருந்தாவனத்தை ரீச் பண்ண முடியும். அதே இந்த சைடு பாருங்க, இம்பயஸ் ஆக்ட்ஸ், தீய செயல்கள்லாம் செஞ்ச நேத்திக்கே நம்ம பார்த்தோம்ல, தமோ குணத்துல ஒருத்தன் இருந்தான், தமோ குணத்திலே இருந்து அவன் மரணமும் அடைஞ்சான் அப்படின்னா நெக்ஸ்ட் பிறவி அவனுக்கு மனுஷ பிறவி கூட கிடைக்காது, கண்டிப்பா ஒரு அனிமல் பிறவி தான் அவனுக்கு கிடைக்கும். அந்த அனிமலுமே இப்போ காட்டுக்கு ராஜா அந்த மாதிரி கூட அந்த மாதிரிலாம் கிடைக்காது. ரொம்ப ரொம்ப அனிமல்லே ரொம்ப வீக்கான ஒரு அனிமலா அந்த மாதிரி ஒரு பிறவிதான் அவனுக்கு கொடுக்கப்படும். ஏன்னா அந்த மாதிரியான செயல்கள் அவன் செஞ்சிருப்பான், அவனுக்கு மனுஷ பிறவியை கொடுத்து, ஆனா அதை மிஸ்யூஸ் பண்ணிட்டான் இல்லையா. சோ அதனால அவனுக்கு அனிமல் பிறவி தான் கிடைக்கும். தீய தீய செயல்கள் இங்க பாத்தீங்கன்னா அதுல போட்டிருக்கு பாருங்க, சென்ஸ் கிராட்டிபிகேஷன், நம்ம புலன்கள் திருப்தி செய்யறதுக்காகவே சில பேர் நம்ம இந்த மனுஷ ஜென்மத்துல நம்ம மனித பிறவி எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா நமக்குன்ட்டு சில கடமைகள் இருக்கு, அதை செய்வோம். நமக்குன்னு கொஞ்சம் ஆசைப்பட்டிருப்போம், அதையும் நம்ம நிறைவேற்றிக்கலாம். ஆனா ஃபுல் லைஃபும் நான் என்னோட புலன் திருப்திக்காகவே நான் வாழுவேன் அப்படின்னு இருந்தாங்கன்னா கண்டிப்பா பகவானோட உலகத்தை ரீச் பண்ண முடியாது. சோ சென்ஸ் கிராட்டிபிகேஷன்னா அதான் அர்த்தம். நம்ம புலன்களை திருப்திப்படுத்துற மாதிரி செயல்கள்லயே ஈடுபட்டுக்கிட்டே இருந்தோம்னா மறுபடியும் இந்த மெட்டீரியல் லைஃப்ல தான் நம்ம வாழுவோம். அதுக்கப்புறம் பணம், எக்கனாமிக் டெவலப்மெண்ட். மாதாஜி கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, 3 பேர் இருக்கீங்க மாதாஜி, கொஞ்சம் பார்த்து செய்யுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. சோ அப்புறம் ரொம்ப பற்று, அந்த பணம் மேல ரொம்ப பற்றா இருந்தா அவங்களாலையும் பகவானை ரீச் பண்ண முடியாது. நம்ம இந்த ஜட உலகத்திலேயே தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கணும். அப்புறம் சில பேருக்கு ஜாதி, மதம், அதாவது ரிலீஜியன், ஏன்னா நான் இந்த மதத்தை சேர்ந்தவன் அப்படின்ட்டு அவங்களுக்கு அதுலயும் ரொம்ப பித்து பிடிச்சி இருந்தாங்க, இல்ல ரொம்ப பற்றோட இருந்தாங்கன்னா அவங்களாலையும் பகவானை நோக்கி போக முடியாது. சோ நம்ம பையஸ் ஆக்ட்ஸ், அதாவது பகவானை நோக்கி நம்ம மனுஷ பிறவிய செலுத்தணும். நமக்குன்ட்டு கடமை இருக்கு, அதையும் பண்ணிட்டு நமக்குன்னு சில ஆசைகள்லாம் இருக்கு, அதையும் சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஆசைப்பட்டனாலதான் பகவான் நம்மள இந்த உலகத்துக்கு வா அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த உலகத்துல நம்ம பிறவியும் எடுத்திருக்கோம். சோ நம்ம ஆசைப்பட்டதை செஞ்சுக்கலாம். அதுக்குன்ட்டு நான் எனக்கு இதுதான் ஆசைன்னு சொல்லி ஃபுல் மனுஷன் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்றதுல 90% நான் அதுலயே ஸ்பெண்ட் பண்ணுவேன்ட்டு இருக்கக்கூடாது. அதுதான் பகவான் கேட்கறது. நம்மளால எந்த அளவுக்கு முடியுமோ பகவானோட ஸ்லோகங்கள், பகவானோட கதைகளை கேட்கறதுல விருப்பத்தோட இருக்கிறது, இந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம கிருஷ்ணரோட கோலோக விருந்தாவனத்தை அடைய முடியும். மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாகவும் கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். சோ இதைத்தான் நான் இவ்வளவு நேரம் ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். சோ இந்த ஜட உலகம், இந்த மாதிரியான செயல்கள் நம்ம செய்யக்கூடாது, இந்த 3 குணங்கள், இதெல்லாத்தையும் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், நான் கண்டிப்பா இந்த ஜட உலகத்துக்கு திரும்ப வரணும் அப்படின்னு நமக்கு ஆசை வராது. சோ நீங்க பகவத்கீதைய படிச்சுட்டீங்க, மாதாஜி கொஞ்சம் யாருன்னு பாருங்க மாதாஜி.
ஐபோன் மாதாஜி மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி. நம்ம இந்த ஜட உலகத்தை பத்தி நம்ம கம்ப்ளீட்டா தெரிஞ்சுக்கிறது எல்லாமே இந்த பகவத்கீதையில பகவான் சொல்றாங்க இல்லையா? சோ பகவான் சொல்ற எல்லாத்தையுமே, அதாவது பகவத்கீதையே நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே, வேதங்களை கத்துக்கிட்டா என்ன பலன் கிடைக்குமோ, வேதங்களை கத்துக்கிட்டா என்ன ஞானம் கிடைக்குமோ, அது பகவத்கீதைய நம்ம படிச்சு படிச்சு புரிஞ்சுக்கிறது மூலியமாவே கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க மாதாஜி. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. இதுவும் இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அந்த டிசைட்ரி ரூட்ஸ்ல பிரம்மாவோட உலகம் இருக்கு. அந்த பிரம்மா உலகத்தை தாண்டி ஒரு ரிவர் மாதிரி ஒண்ணு போகுது. அதை தாண்டி பாத்தீங்கன்னா கிருஷ்ணரோட கோலோக விருந்தாவனம் இருக்கு. சோ அந்த கிருஷ்ணரோட கோலோக விருந்தாவனத்துக்கு போகிறதுக்கு தான் நம்ம எல்லாரும் ட்ரை பண்ணி நல்ல நல்ல வழிகள் பகவான் என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம ஆன்மீக குருமார்கள் எல்லாமே நம்மள வழி புதுசா பக்தி பண்ண வர்றவங்களுக்கு நீங்க இந்த அவங்க அழகா பாதை போட்டு கொடுத்துட்டாங்க. சொல்றாங்க நீங்க இப்படி இப்படி போங்க, இந்த பாதையில இந்த மாதிரி எல்லாம் முட்கள் இருக்கும், இந்த மாதிரி எல்லாம் தடங்கள் வரும், அதை நீங்க இப்படி ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்ற எல்லாமே நமக்கு குருமார்கள் இருக்காங்க. சோ அவங்க சொல்றதை கேட்டுட்டு அந்த பாதையில பயணம் பண்ணினாலே போதும், நம்ம பகவானை அடைஞ்சிட முடியும். மாதாஜி அடுத்த ஸ்லைடு மாதாஜி. இது இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் பலப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. அதாவது இந்த பிரான்சஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா, ஒரு நிமிஷம், ஹரே கிருஷ்ணா. இங்க இந்த ரூட்ஸ் எல்லாமே மேல இருக்கு அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, இது கீழே தான் பிரான்சஸ் இருக்கு, லீவ்ஸ் அதெல்லாம் இருக்கு. சோ இந்த கிளைகள் பாத்தீங்கன்னா ஜென்ரலாவே ஒவ்வொரு கிளையில இருந்து சப் கிளை அந்த நிறைய நிறைய சின்ன சின்ன கிளை அதெல்லாம் வரும் இல்லையா. சோ இங்க கிளைகளா எது ரெப்ரசென்ட் பண்ணுதுன்னா நம்ம முக்குணங்கள் தான். இப்போ ஒரு செடிக்கு நல்ல மண்ணு வேணும், நல்ல தண்ணி வேணும் இல்லையா, அதனால அந்த மண்ணு தண்ணி மாரி இந்த முக்குணங்கள். அந்த அப்புறம் அந்த பிரான்சஸ் கீழே மட்டும் போல மேலையும் போகுது கீழையும் போகுது, அந்த மாதிரி இருக்கு. உப கிளைகள் ஒரு கிளையில இருந்து இன்னொரு கிளையெல்லாம் வருது. அந்த உப கிளைகள்லாம் எதை ரெப்ரசென்ட் பண்ணுதுன்னா புலன் இன்ப விஷயங்கள், நம்ம புலன் இன்பத்துக்காக என்னென்ன செயல்கள்லாம் செய்யறோமோ அது எல்லாமே ரெப்ரசென்ட் பண்ணுது. இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பலன் நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்படும். அதாவது நம்ம செயல்கள் அதுவுமே நம்ம பார்த்தோம் இல்லையா, பகவான் நீங்க என்ன செயல்கள் செய்யறீங்களோ பலனை எதிர்பார்த்து நீங்க செய்யாதீங்க, பலனை எதிர்பார்க்காம செய்யுங்க. நம்ம பலனை எதிர்பார்த்து செஞ்சோம்னா திரும்ப திரும்ப இந்த ஜட உலகத்திலேயே தான் இருப்போம். இந்த கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் எல்லாம் அதை தான் ரெப்ரசென்ட் பண்ணுது. மாதாஜி அடுத்த ஸ்லைடு மாதாஜி. இப்ப 3rd and 4th ஸ்லோகம்ல பகவான் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இங்க ரைட் சைட்ல பாருங்க ஒரு போட்டோ போட்டிருக்காங்க, ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மரம். அந்த மரத்தை ஒரு வெட்டுப்பட்டு கிடக்குது அந்த மரம். அந்த மரத்தை எப்படி கையால கையால இப்படி எல்லாம் வெட்ட முடியாது இல்லையா, சாதாரண நம்ம கிச்சன்ல யூஸ் பண்ற கத்தியாலையும் வெட்ட முடியாது. ஒரு பெரிய அருவாளால வெட்டுனா மட்டும்தான், அருவாள் அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, கோடாரிய வச்சுதான் வெட்ட முடியும். அத மாதிரி இத எதோட ரெப்ரசென்ட் பண்றாங்க அப்படின்னா, நம்ம பற்றோட இருந்தோம் அப்படின்னா அந்த பற்றுகள் நல்ல ஸ்ட்ராங்கா இந்த மரம் மாதிரி ஸ்ட்ராங். எப்படி ஒரு சின்ன செடியா இருந்தா அதை ஈஸியா நம்ம பிடுங்கி எடுத்துடலாம். அதே இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான மரம்னா அதை நம்ம பெரிய கோடாரி வச்சுதான் வெட்டணும். சோ அதனால நீங்க ஆசைகள் அப்படியே மேல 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 வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது இந்த மரம் மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கான மரமா ஆயிடும். அதனால அப்படி வளர்ந்தாலும் பரவாயில்ல, நீங்க அப்படி வளர்த்து ஏன்னா நமக்கு பகவத்கீதை அறிவே ரொம்ப லேட்டா தான் கிடைக்குது. சோ அந்த நமக்கு அறிவு கிடைக்கிறப்போ பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மரம் மாதிரி தான் நம்மளோட விஷஸ் எல்லாமே இருக்கு இல்லைங்களா. சோ அதனால பகவான் என்ன சொல்றாங்கன்னா, பற்றின்மைன்னு ஒரு கோடாரிய வச்சு நீங்க இந்த மரத்தை வெட்டுங்க. அதாவது நம்மளோட விஷஸ் ரொம்ப புலனுகர்ச்சியில ஈடுபடுறது அது எல்லாத்தையும் கட் பண்ணுங்க அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. அப்படி கட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் பற்றின்மை, அதாவது பற்று வச்சுக்க கூடாது. பற்றோட இருந்தீங்கன்னா நம்ம இந்த ஜட உலகத்திலே தான் இருப்போம். எப்ப நம்ம பற்றை விட்டுட்டு பற்று வச்சுக்கலாம், யார் மேல வச்சுக்கலாம்னா பகவான் மேல வச்சுக்கலாம். பகவான் மேல வச்சுக்கிட்டோம்னா பகவான் அழகா நம்மள தூக்கிட்டு போயிடுவாரு. அதனால இங்க நம்ம பற்று வச்சுக்கிட்டோம், நகை மேலேயோ மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை இந்த மாதிரி நிறைய ஆசை இருக்கே நமக்குதான், அந்த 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 விஷயங்கள்ல எல்லாம் நம்ம ரொம்ப ஆசைப்பட்டு பற்றோட இருந்தோம் அப்படின்னா இங்கதான் நம்ம மறுபடியும் பிறவி எடுப்போம். ஏன்னா பகவான் உனக்குதான் என் மேல ஆசை இல்லையேப்பா, உனக்கு உன் ஒய்ஃப் மேலதானே ஆசை, உனக்கு உன் பசங்களோட தான் ஆசை, உனக்கு உன் பேர பசங்களோட தான் ஆசை அப்படின்னா நீ அங்கே மறுபடியும் உனக்கு அதே குடும்பத்துல
அதே குடும்பத்துல பிறவி எடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைய பகவான் அமைச்சு கொடுத்துருவாங்க. இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. இது எங்கே முடிக்கின்றது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். இத சொல்றது யாரு? பகவான். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ, நம்ம கிருஷ்ணரோட கோலோக விருந்தாவனம் அடைஞ்சா மட்டும்தான் திரும்ப வரமாட்டோம். அதனால அந்த இடத்துக்கு போறதுக்கு என்னென்ன முயற்சிகள் செய்யணுமோ அதை செய்யுங்க. அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடம் இருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடம் இருந்து எல்லாம் இது பகவான் அவங்கள பத்தியே தான் சொல்றாங்க. ஏன்னா பகவான் தான் ஆதி மூலம், அவர் தான் எல்லாத்தையுமே உண்டாக்குறாங்க. கடைசியா நம்ம எல்லாரும் இந்த உலகத்தை அழிக்கிறப்போ நம்ம எல்லாருமே பகவானோட கர்ப்பத்துக்குள்ள போயிடுவோம். சோ நம்மளோட முடிவு வந்து பகவான் கிட்டதான் இருக்கு. நம்ம ஸ்டார்டிங்கும் பகவான் கிட்ட இருந்துதான் நம்ம வரோம். சோ அந்த இடத்தை நோக்கி நீங்க போங்க அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகம் 3rd and 4th ஸ்லோகம்ல சொல்றாங்க. யாரிடம் இருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. சோ பற்று வச்சுக்காதீங்க அப்படின்றது பகவான் வந்து சொல்லியிருக்காங்க. மாதாஜி அடுத்த ஸ்லைடு மாதாஜி. எனது அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவது இல்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவது இல்லை. சோ பகவானோட உலகம் நம்ம விஸ்வரூப தரிசனத்திலே பார்த்தோம் இல்லையா? அது பகல்ல தான் பகவான் வந்து அர்ஜுனருக்கு விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறாங்க. பகல்லையுமே ஜெனரலா டே டைம்ல பிரகாசமா இருக்கும். அதுலயுமே அந்த பிரகாசம் எப்படி இருந்துச்சு? 1000 சூரியன் வந்தா எப்படி எவ்வளவு ஒளியோட இருக்குமோ அந்த அளவுக்கு பிரகாசமா இருந்தது அப்படின்ட்டு நம்ம அர்ஜுனர் ஃபீல் பண்ணாங்க இல்லையா? அதே மாதிரி பகவானோட கோலோக விருந்தாவனம் இங்க பாத்தீங்கன்னா ஒரு தாமரை மலர் மாதிரி இருக்கு. நடுவுல ராதையும் கிருஷ்ணரும் இருக்காங்க இல்லையா? அதுதான் பகவானோட கோலோக விருந்தாவனம். அதை சுத்தி பாருங்க, நிறைய பபிள்ஸா இருக்கு பாத்தீங்களா? அதெல்லாம் நிறைய கோள்கள், அதெல்லாம் நிறைய ஆன்மீக உலகங்கள். அது ஒரு உலகத்தையும் ஒரு விஷ்ணு வந்து டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. சோ நடுவுல எல்லா விஷ்ணுக்கும் பாத்தீங்கன்னா தலைவரா இருக்கிறவர் யாரு அப்படின்னா கிருஷ்ண பகவான். ஓகேங்களா? சோ கிருஷ்ணரோட கோலோக விருந்தாவனம் எப்படி இருக்கும் அப்படின்னா அதுக்கு டே நைட் அப்படின்னு இல்ல, எந்த நேரமுமே சுய பிரகாசமா இருக்கும். அதுக்கு தனியா நம்ம இங்க இது நைட் டைம், நம்ம இங்க லைட் எல்லாம் போட்டாதான் நமக்கு வெளிச்சம் இருக்கும் இல்லையா? இல்லைன்னா லைட் இல்லைன்னா அவ்வளவுதான், நம்ம இருட்டுலதான் இருப்போம். ஆனா அங்க அப்படி இல்ல, நைட்டோ டேவோ எந்த நேரமும் நல்ல பிரகாசமா தான் இருக்கும். அதுக்கு தனியா மின்சாரம் எதுவுமே தேவைப்படாது. சோ அந்த அளவுக்கு பிரகாசமா இருக்கும். சோ அந்த மாதிரி பிரகாசமா இருக்கிற அந்த உலகத்துக்கு யாரெல்லாம் வராங்களோ அவங்க மீண்டும் இந்த ஜட உலகத்துக்கு வரமாட்டாங்க அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. மாதாஜி அடுத்த ஸ்லைடு மாதாஜி. சோ கிருஷ்ணரோட கோலோக விருந்தாவனத்துல இப்படிதான் பகவான் வந்து நித்தியமா ராசலீலை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க ராதையோட. அண்ட் யார் என்னென்ன பாவத்தோட நம்ம கிருஷ்ண பக்தி பண்றோமோ அந்த பாவத்தோட நம்ம பகவானோடவே நிரந்தரமா இருக்கலாம். மாதாஜி அடுத்த ஸ்லைடு மாதாஜி. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லாரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவார். ஏன்னா இந்த வேர்டு நீங்க கேட்டிருப்பீங்க இல்லையா? நம்ம எல்லாருமே பகவானோட பின்ன பகுதிகள், பார்ட்ஸ் அண்ட் பார்சல். பகவானோட உடம்புல இருந்து நம்ம வந்திருக்கோம். நம்ம வந்து இந்த டார்வின் ஸ்டோரியில குரங்குல இருந்து மனுஷன் வந்தான் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம பகவானோட அம்சம். நம்ம பகவானே இத சொல்றாங்க. நம்ம மனுஷங்க சொல்றத நம்புறோம், பகவான் இங்க சொல்றாங்க அதை நம்ப மாட்டேங்கிறோம். அதனால அது எல்லாமே மாறணும். சாஸ்திரங்கள்ல பகவான், அதுவும் பகவத்கீதை சாட்சாத் பகவானே பேசியிருக்காங்க. சோ பகவான் என்ன சொல்றாங்களோ அது கண்டிப்பா நம்ம நம்பி அது என்ன சொல்லியிருக்காங்களோ அது பிரகாரம் நம்ம வாழ்றதுக்கு ட்ரை பண்ணணும். இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் மாதாஜி ஒரு நிமிஷம் மாதாஜி, அது இன்னும் முடிக்கல 7th ஸ்லோகம். சோ நம்ம எல்லாருமே இந்த மெட்டீரியல் லைஃப்ல கட்டுண்டு இருக்கோம். நம்ம எல்லாருமே இப்போ ஒரு மனுஷன் இன்னொருத்தனை நீ என்ன பாவம் செஞ்சியோ, நீ இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படிலாம் சொன்னாங்கன்னா நம்ம யாரும் துவண்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா பகவானுக்கு தெரியும் இங்க வேஸ்ட்ன்னு யாருமே கிடையாது. அவன் படிச்சவனா இருக்கலாம், படிக்காதவனா இருக்கலாம், என்னவா வேணாலும் இருக்கலாம். பகவானும் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அர்த்தத்தோட தான் அந்த ஜீவனை வந்து இந்த உலகத்துல அனுப்பியிருக்காங்க. அதனால எந்த ஒரு மனுஷனுக்கும் இன்னொரு மனுஷனை காயப்படுத்துற அந்த
இது கிடையவே கிடையாது, ரைட்ஸ் கிடையாது. எல்லாருமே பகவானோட பின்னபகுதிகள் தான். சோ பகவானோட குழந்தை அப்படின்றக்கப்போ இன்னொரு மனுஷனை நம்ம எப்படி காயப்படுத்தலாம் இல்லையா? சோ அதனால யாராச்சும் ஏதாச்சும் டவுனா இது பண்றாங்க, உங்களை அவமானப்படுத்தி பேசுறாங்க, குறைச்சு பேசுறாங்கன்னா நீங்க அதுக்கு பதிலே பேச தேவையில்லை. பகவான் வில் டேக் கேர். நம்ம கவலைப்படக்கூடாது, அதுதான் மெயினா. ஏன்னா மனசை வந்து நேத்திக்கும் பார்த்தோம் இல்லையா, நம்ம நல்ல சந்தோஷமா இருந்தா நம்ம மனசுக்குள்ள இருக்கிற பகவானும் சந்தோஷமா இருப்பாங்க. நம்ம சேடா இருக்கிறப்போ பகவானுமே சேட் ஆவாங்க. அதனால நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணணும். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். பகவானே சொல்றாங்க, நம்ம இந்த 5 புலன்கள் தான் நம்மள தப்பு பண்ண வைக்குமே. சோ இந்த 5 புலன்கள் பிளஸ் மனசும் நம்ம மனசு வந்து எனிமையா ஆயிடுச்சு அப்படின்னா அவ்வளவுதான், நம்ம வந்து தப்பான செயல்கள் தான் செய்வோம். சோ மனசை நம்ம பகவான் கிட்ட கொடுத்துடணும். 5 புலன்களையும் பகவானோட சேவையில ஈடுபடுத்தணும் நம்ம. ஓகேங்களா? மாதாஜி அடுத்த ஸ்லைடு மாதாஜி. இப்ப 8th ஸ்லோகம்ல பகவான் என்ன சொல்றாங்கன்னா, காற்றில் நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்கான இதனை கைவிடுகிறான். சோ இது பகவான் இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம எல்லாருமே மனித உடல் இந்த பிறவில இருக்கு இல்லையா? இப்போ ஒரு கோயில்ல கடை வாசல் இருக்கு, பூ கடை வச்சிருக்காங்க, அந்த பூ வரிசையா தொங்க விட்டுருக்காங்க, பூ மாலை எல்லாம். அங்க அந்த சைடு நம்ம நடந்து போறப்பவே நல்ல வாசனையா இருக்கு. ஓகேங்களா? பன்னீர் மாலை, அந்த சம்பங்கி மாலை, நல்ல மனம் இருக்கக்கூடிய மலர்கள் மாலைகள் விக்கிறாங்க. நீங்களே இமேஜின் பண்ணிக்கோங்க, அப்போ எவ்வளவு வாசனையா இருக்கும். அதே மாதிரி நம்ம இந்த ஜென்மத்துல இப்ப இந்த மனித உடலோட இருக்கோம். ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய பிறவிகள் எடுத்திருப்போம். எப்படி ஒரு பூ மாலை இருக்கு, அந்த பூ மாலையில அந்த பூவெல்லாம் உதிர்ந்தாலும் அந்த நாறு கிட்ட, அந்த நாறு மேல அந்த பூவோட மனம் வீசும், பூவோடு சேர்ந்து நாறு மணக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி காற்று வந்து அந்த நறுமணம் கொஞ்ச நேரம் அந்த ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? அதே மாதிரி நம்ம இந்த உடம்பு எடுத்தாலும் நம்ம போன ஜென்மத்துல நம்ம என்ன பிறவி எடுத்திருக்கோமோ அந்த வாசனை கொஞ்சம் நம்ம கிட்ட இருக்கும். போன ஜென்மத்துல நம்ம கண்டிப்பா பக்தி பண்ணியிருக்கோம், அதனாலதான் இந்த ஜென்மத்திலயும் நம்ம கண்டினியூ பண்றோம். ஏன்னா பகவத்கீதை கிளாஸஸோ பகவானை பத்தி பேசுறதுக்கோ சொல்றதுக்கோ நீங்க எல்லாரும் கேட்கறதுக்கு இதெல்லாம் சாதாரண விஷயமே இல்ல. நம்ம போன ஜென்மத்துல கண்டிப்பா பண்ணியிருக்கோம். இதுவுமே இதுக்கு முன்னாடி உள்ள சாப்டர்ஸ்ல நீங்க பாத்திருப்பீங்க. இப்போ ஒரு மனுஷன் நல்ல ஒரு PhD முடிச்சுட்டு செத்து போயிட்டான், அடுத்த ஜென்மத்துல அவன் நல்ல சத்துவ குணத்தோட இருக்கான், அடுத்த ஜென்மத்துல அவனுக்கு மனுஷ பிறவி கிடைக்கும், நல்ல பணக்கார குடும்பத்திலே இருக்கலாம். ஆனா மறுபடியும் அவன் LKGல இருந்து தான் படிக்கணும். ஆனா நம்ம ஆன்மீக வாழ்க்கை அப்படி இல்ல. நம்ம ஒரு 70% பக்தி பண்ணிருக்கோம்னா அடுத்த ஜென்மத்துல 71st இருந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம். அதுதான் அந்த ஆன்மீக வாழ்க்கையில இருக்க பெரிய அட்வான்டேஜ். சரி, இப்ப நான் இந்த ஸ்லோகத்துக்கு வரேன். இப்ப எப்படி அந்த மனம் இருக்கிற மாதிரி நம்ம இந்த ஜென்மத்துல அந்த வாசனை இருக்கும், போன ஜென்மத்து வாசனை இங்கேயும் இருக்கும், அந்த உணர்வுகளும் கொஞ்சம் இருக்கும். இதுவுமே அடுத்து வரக்கூடிய சாப்டர்ஸ்ல பகவான் சொல்லுவாங்க. சில பேரை பார்த்தா நமக்கு ஒரு பிடிச்சிரும் உடனே, சில பேர் பார்த்தா பிடிக்காது. இதுக்கு காரணமும் அதுதான். யாருக்கு நம்ம அந்த வேவ் லென்த் ஃப்ரீக்வன்சி சரியில்லை அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு காரணம் நம்ம அந்த பர்டிகுலர் 2% போன ஜென்மத்துல ஏதாவது லடாயா இருக்கும், ஏதாவது சண்டை சச்சரவுல இருக்கிறனால அவங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்தே பிடிக்காம போயிடும். இப்ப சில பேர் பார்த்தா நல்ல ஒரு ஃபீலிங் வரும். அது காரணம் போன ஜென்மத்துல நல்ல ஒரு இதுல இருந்திருக்கும், அதனாலதான். சோ அப்புறம் பகவான் வந்து நமக்கு எந்த அளவுக்கு ஞாபக சக்தி இருக்கணுமோ அந்த அளவுக்கு ஞாபக சக்தியோட நமக்கு இந்த ஜென்மத்தை கொடுப்பாங்க. ஏன்னா போன ஜென்மத்துல நிறைய கெட்ட விஷயங்கள் கூட நம்ம பண்ணிருக்கலாம். அதெல்லாம் தெரிஞ்சு நம்ம அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா நம்மளோட பீஸ் போயிடும் இல்லையா? சோ தேவையான அளவு மறதியை கொடுக்கறதும் பகவான் தான், தேவையான அளவு ஞாபக சக்தியை கொடுக்கறதும் பகவான் தான். சோ நம்ம வந்து ஒருத்தன் வாழ்றான், அப்புறம் மரணம் அடைஞ்சிடறான், அவனோட குணங்கள் பொறுத்து அவன் செயல்களை வச்சு அடுத்த பிறவி அவனுக்கு மனுஷ பிறவி கிடைக்குதா இல்ல மிருக பிறவி கிடைக்குதா அந்த மாதிரி. சோ ஆத்மா, இதுவும் நம்ம பார்த்தோம், ஆத்மா நம்ம உடம்புக்குள்ள இருக்கு, அந்த ஆத்மாக்கு அழிவு இல்லை. மாதாஜி அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழி
மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். சோ நம்ம வந்து இந்த ஜென்மத்துல இப்படி ஒரு உடல், நான் வந்து போன ஜென்மத்துல ஆணா இருந்திருக்கலாம், இல்ல என்னவா வேணாலும் இருந்திருக்கலாம். நம்ம இந்த ஜென்மத்துல இந்த உடம்பு நம்ம எடுத்திருக்கோம்னா அதுக்கு நம்ம போன ஜென்மத்துல செய்த செயல்கள், பாவ புண்ணிய கணக்கு அது எல்லாமே இருக்கு. பிளஸ் நம்மளோட விஷஸும் இருக்கு. நம்ம சில விஷஸ் வந்து பகவான் வந்து நிறைவேற்றி வைப்பாங்க. அது போக பகவான் அல்டிமேட்டா அந்த படைப்பு தொழில பிரம்மா கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அல்டிமேட்டா இந்த உடம்போட அவன் இந்த அளவுக்கு ஞானம் இவனுக்கு இருக்கணும், இந்த அளவுக்கு மறதி இருக்கணும். இதெல்லாம் அல்டிமேட்டா டிசிஷன் மேக்கர் யாருன்னா பகவான். ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து என்னன்னா, நம்ம இப்ப நிறைய பேர் வந்து காது, சில பேருக்கு கண்கள் இல்ல, சில பேருக்கு பேச்சு இல்ல, அந்த மாதிரி ஒரு இது இருக்கு இல்லைங்களா? சோ அதெல்லாமே ஒரு வகையான நம்ம செயல்கள் அந்த மாதிரி இருக்கிறனால அந்த அந்த பார்ட்ஸ் வந்து சில சமயம் ஃபங்க்ஷன் ஆகாமலும் நம்ம பிறவி எடுப்போம். அதுக்கப்புறம் நம்ம போன ஜென்மத்திலயும் ஆசைப்பட்டிருப்போம் சில விஷயங்கள்லாம். பகவானே எனக்கு வந்து நான் நல்ல ஃபேரா, நான் ஒரு பொண்ணு நல்லா படிக்கணும், நான் நல்லா படிச்சிருக்கணும், நான் நல்ல பணக்கார ஃபேமிலியில பிறக்கணும், நான் நல்லா சாமி கும்பிடணும், அந்த மாதிரி நிறைய விஷஸும் நம்ம வச்சிருப்போம். அது எல்லா விஷஸும் பகவான் நிறைவேற்ற மாட்டாங்க. ஆனா கண்டிப்பா எது நமக்கு நல்லதோ, எது நம்ம கேட்டிருக்கோமோ, இந்த மெட்டீரியல் லைஃப்லயே அந்த குழந்தைங்க கேட்கறது எல்லாம் உடனே வாங்கி தந்துட மாட்டாங்க இல்லையா? சாந்தி மோகன் மாதாஜி இப்போ கால் பண்றாங்களே. ஹரே கிருஷ்ணா. அதனால பகவான் வந்து நமக்கு கேட்கிற அளவுக்கு கொஞ்சம் வந்து இது கொடுப்பாங்க நமக்கு. ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கிளாஸ்ல இருக்கேன் மாதாஜி, நான் முடிச்சுட்டு கால் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம வந்து என்ன சொல்ல வந்தேன், நம்ம வந்து நம்ம எல்லாருமே நல்ல எந்த சேலஞ்சும் இல்லாம நல்லபடியா பிறந்திருக்கோம் அப்படின்னாலும் அது பகவானோட பிளெஸிங்ஸ். சோ நம்ம ஆசையும் பட்டிருக்கோம். சோ ஓகே, நீ இந்த ஆசையை அனுபவிச்சுக்கோ அப்படின்னு சொல்லியும் பகவான் நமக்கு அருள் கொடுத்தனால நம்ம எல்லாம் நமக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் நிறைய பாத்தீங்கன்னா, நம்ம ஆசைப்பட்டு நடக்காத விஷயங்கள் வந்து கொஞ்சம் தான் இருந்திருக்கும், நிறைய ஆசைப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு ஆக்சுவலா. சோ அதனால நம்ம என்ன நினைக்கும், பகவான் கிட்ட ரொம்ப நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. முட்டாள்கள் உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும். சோ முட்டாள்கள் இங்க சொல்றது யாருன்னா, யாருக்கெல்லாம் பகவத்கீதை ஞானம் இல்லையோ அவங்களதான் பகவான் முட்டாள்கள்னு சொல்றாங்க. சோ மெட்டீரியல் லைஃப்ல இப்ப ஒருத்தவங்க படிக்காதவங்களா இருக்காங்க, ஆனா அவங்க பகவத்கீதையை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? யாரோ ஒரு குரு, யாரோ ஒரு மாதாஜி பிரபுஜி கிளாஸ கேட்டிருக்காங்க. கேட்டுட்டு அதுபடி அவங்க பக்தியும் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க முட்டாள் இல்ல. அதே ஒரு PhD வரைக்கும் படிச்சிருக்காங்க. அவங்க கிட்ட பிரபுபாதரோட பகவத்கீதை புக் இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னா, எனக்கு இதெல்லாம் படிக்கணும்னு அவசியமே இல்லை, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அவங்க என்னதான் ஒரு PhD படிச்சிருந்தாலும், பெரிய பதவியில இருந்தாலும் பகவானை பொறுத்த வரைக்கும் அவங்க முட்டாள்கள். சோ உயிர்வாழி எவ்வாறு, சோ பகவான் வந்து இங்க பகவத்கீதையில நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம், ஆத்மா வேற, உடம்பு வேற, அதுக்கப்புறம் அந்த 3 குணங்கள் நம்மளை போட்டு பாடாப்படுத்தும். மனசு எதிரியா இருக்கா நண்பனா இருக்கா, எப்பெல்லாம் மனசு எதிரியா இருக்கு, எப்பெல்லாம் மனசு நண்பனா இருக்கு, இத பத்தி எல்லாம் கிளியரா பகவான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க பகவத்கீதையில. அதுக்கப்புறம் நம்ம சத்துவ குணத்தோடவே இருந்து நல்ல செயல்கள் செஞ்சோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த ஆஃப்டர் டெத் ஒரு நல்ல உலகத்துக்கு போவோம் அப்படின்றதோ, ரஜோகுணம் தமோ குணத்துல இருக்கிறப்போ நம்ம ஆஃப்டர் டெத் இந்த மாதிரி எல்லாம் பிறவி கிடைக்கும் நமக்கு அப்படின்றத நேத்திக்கு பார்த்தோம் இல்லையா? சோ இது எல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ஞானி. ஏன்னா நம்ம அந்த ஞானத்தை கொடுத்தவர் யாரு? பகவான். ஏன்னா பகவத்கீதை வந்து நம்ம பகவத்கீதையை கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்க நமக்கு ஞானம் வளரும். நம்ம மனசுல இருக்கிற அந்த இக்னோரன்ஸ் அப்படியே போகும். பகவான் வந்து அந்த ஞானம் அப்படின்ற சுடரை விளக்க ஏத்தி வச்சிருவாங்க.
இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் சோ அதுதான் நம்ம என்ன மாதிரியான ஆசைகள் வச்சிருக்கோமோ அதுக்கு அதெல்லாமே மயக்கம். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, அப்புறம் அந்த புகழ் ஆசை, அதெல்லாமே ஒரு விதமான மயக்கம். சோ அந்த மயக்கத்துல இருந்து கண்டிப்பா விடுபட்டா மட்டும்தான் நம்ம பகவானை பத்தி கேட்கறதுக்குமே காதுகளை கொடுப்பாங்க. இப்ப எத்தனை பேர்கிட்ட நம்ம வந்து சொல்றோம் பகவத்கீதைக்கு, நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டயே நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அது சில குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஃபுல்லா எல்லாருமே பகவானோட பக்தர்களா இருப்பாங்க. அவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப பிளெஸ்டு ஃபேமிலிஸ். இப்ப நம்ம ஆரம்ப நிலையில இருக்கிறப்போ நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸும் எல்லாரும் ஏதோ ஒரு சாமியை கும்பிட்டு இருக்காங்க. சிவபெருமான், முருகன், எல்லா அம்மன் வழிபாடு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் நீங்க வாங்க பகவத்கீதை கிளாஸஸ்க்கு வாங்க அப்படின்னு சொன்னா வரமாட்டாங்க. ஏன்னா பகவத்கீதையா அது ஒரே சண்டையாச்சே, நீங்க கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணா எங்க வீட்டுல சண்டை வரும், அப்புறம் கிருஷ்ணர் புல்லாங்குழல் வச்சுட்டு கிருஷ்ணர் எல்லாம் வச்சிருந்தா சண்டை வரும், அதுக்கப்புறம் அவர் அப்படியே ஊதிட்டு எடுத்துட்டு போயிருவாரு எல்லாம். இந்த மாதிரி தேவையில்லாத மூட நம்பிக்கை எல்லாம் வச்சிருக்காங்க. பகவான் வேற இல்ல, பகவத்கீதை வேற இல்ல, பாகவதம் வேற இல்ல, பகவான் வேற இல்ல. அந்த கிளாரிட்டி நமக்கு வரணும். பகவத்கீதை இன்னைக்கு கூட ஒரு பிரபுஜியோட ஸ்பீச் கேட்டேன். அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இந்த பகவத்கீதை யாரெல்லாம் இன்னும் பகவத்கீதை புக்கு வாங்கலையோ வாங்குங்க, பை ஏசி பிரபுபாதர். கடைசியில என்னையும் சோ நம்ம டெய்லி ஒரு 1.5 hours ஃபுல் 18 சாப்டர்ஸும் நம்ம அந்த ஸ்லோகங்கள் எல்லாமே வாசிக்கலாம். யாரெல்லாம் டெய்லி இருக்காங்க, இன்னும் கூட இருக்காங்க, டெய்லியுமே 18 சாப்டர்ஸ் அந்த 700 ஸ்லோகாஸையும் பாராயணம் பண்றவங்க இருக்காங்க. யாரெல்லாம் பாராயணம் பண்றாங்க, அதுல பகவான் என்ன சொல்லியிருக்காங்க அதெல்லாம் தெரியல, ஜஸ்ட் ஸ்லோகம் மட்டும் பாராயணம் பண்ணாங்கன்னா அவங்க கண்டிப்பா பரமபதம் அடைஞ்சிருவாங்க அப்படின்னு இன்னைக்கு நான் ஒரு பிரபுஜியோட ஸ்பீச்ல நான் கேட்டேன். அட்லீஸ்ட் கொஞ்சம் ஸ்லோகம் படிக்கிறாங்க அப்படின்னாலும் அதுக்கும் பலன்கள் இருக்கான். சிவபெருமானோட கணங்களா மாறுவாங்களாம். ஏன்னா சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கிருஷ்ணரை. சோ அவ்வளவு பலன்கள் இருக்கு. இந்த கீதை மகாத்மியம் கூட நாங்க போடுறோம். அதனால உங்களுக்கு ஃப்ரீ டைம்ல இந்த நாவல்ஸ் படிக்கிறது, எங்க வீட்டுல ஹாரி பாட்டர் எல்லா வால்யூம்ஸும் வச்சிருக்கோம். அதெல்லாம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை இறக்கி போட்டிருக்கேன். அது வச்சிருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்ல. பகவத்கீதை புக்கு வாங்குங்க, பகவான கூப்பிட்டுக்கோங்க. பாகவதம் புக்கு வாங்குங்க, அது நம்மளையும் காப்பாத்தும், நம்மளோட பிள்ளைகள், அவர்களோட பிள்ளைகள், வம்சத்தையே காப்பாற்றக்கூடிய சக்தி பகவானோட புத்தகங்களுக்கு இருக்கு. ஏன்னா பகவான் உத்தவர் கிட்ட அதுதான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா உத்தவர் வந்து பகவான் கிளம்பி போறப்போ அவ்வளவு, ஏன்னா அவங்க மனுஷனோட, நம்ம மெட்டீரியல் லைஃப்லயே நம்ம மனுஷங்க மேல எவ்வளவு பற்றோட இருக்கும். பகவான் எல்லார்கிட்டயும் அவ்வளவு லவ்வா அவ்வளவு அன்பு செலுத்திக்கிட்டு இருக்கப்போ உத்தவரால அதை தாங்கிக்கவே முடியல. நீங்க எங்களை விட்டு போறீங்களா அப்படின்ட்டு. அப்ப அவங்க சொல்றாங்க, பகவான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் பாகவதம் உருவத்துல நான் இருப்பேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதனால பாகவதம் புக்கு இது வரைக்கும் வாங்காதவங்க கண்டிப்பா வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நம்மளோட இஸ்கான்ல வந்து இன்ஸ்டால்மெண்ட்ஸ்லயும் உண்டு. நீங்க 8500 கொடுத்து மொத்தமா வாங்கலாம். ஒரு பெரிய அட்டைப்பட்டியில நல்லபடியா அங்க பூஜை பண்ணி உங்க வீட்டுக்கே பகவான் வந்துருவாங்க. இல்ல எங்களால 8500 அட் அ டைம்ல எல்லாம் கட்ட முடியாதுன்னா 1000 rupees மந்த்லி கெட்டுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் மந்த் 1000 கெட்டுறப்பவே 18 வால்யூம்ஸும் அனுப்பி வச்சிருவாங்க. இப்ப எதுக்கு சொல்ல வரேன்னா, அவ்வளோ பலன்கள் இருக்கு. நம்ம யாரும் ஆனா பலன்களை எதிர்பார்த்து இல்ல, பகவான் ஆனா கொடுப்பாரு. இப்ப நம்ம மெட்டீரியல் லைஃப்ல அப்பா அம்மா சொல்ற பேச்சா ஒரு குழந்தை அவ்வளவு அழகா கேக்குதுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதேதான் பகவானும். நான் சொன்ன பகவத்கீதைய நான் சொன்ன கீதைய புரிஞ்சுக்கிட்டு இவன் எவ்வளவு அழகா பக்தி பண்றான்னு சொல்லி பகவான் நல்ல மகிழ்ச்சியாகி நிறைய கொடுப்பாரு. அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அதுக்கு ஒரு அளவே இல்லை. அதனால அதெல்லாம் நம்ம ஏன் விடணும்? அப்புறம் பாவங்கள் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம், யார் வீட்டுல எல்லாம் பகவத்கீதை புக்கு இருக்கோ, யாரெல்லாம் ஸ்லோகங்கள் வாசிக்கிறாங்களோ பாவங்கள் நல்ல கம்மி ஆகிக்கிட்டே வரும். சோ அதனால இதெல்லாம் எதுக்கு விடணும் இல்லையா? அதனால எல்லாருமே முதல்ல பகவத்கீதை புக்கு வாங்குங்க. அப்புறம் ஸ்லோகங்கள் வாசிக்கிறதுக்கும் கத்துக்கோங்க. கண்டிப்பா நான் 10 to 11 கிளாஸ் வெனஸ்டே, தர்ஸ்டே, ஃப்ரைடே போகுது, அதை அட்டென்ட் பண்ணுங்க. இல்லைன்னா சண்டே எடுக்கிறாங்க மாதாஜி 11 to 12, அதுலயும் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனா ஒரு ஸ்லோகா கிளாஸ்ல இருக்கிறவங்க மறுபடியும் அந்த ஸ்லோகா கிளாஸ்க்கு வராதிங்க, அதுவும் சொல்லிக்கிறேன். சோ நம்ம யாரு பகவான் சொல்ற இந்த பகவத்கீதையை புரிஞ்சுக்கிட்டு அதுபடி நம்ம செயல்கள் செய்யறோமோ நம்ம எல்லாருமே ஞானிகள். ஏன்னா பகவான் அந்த ஞானத்தை நமக்கு கொடுத்துடுறாங்க. யாரு அதெல்லாம் எனக்கு தெரியும், அதெல்லாம் எனக்கு எல்லாமே தெரியும், பகவத்கீதை தவிர எல்லாமே தெரியும்னாலும் அது வேஸ்ட். ஏன்னா ஒரு தர்மத்தோட வாழ்றது எப்படி? அவங்க டாக்டர், IAS, IPS எதுவா வேணாலும் இருக்கலாம்,
பகவத்கீதை ஞானம் கண்டிப்பா இருக்கணும். அதுதான் கிங் ஆஃப் எஜுகேஷன். அப்பதான் அவன் தர்மத்தோட வாழ முடியும். ஒரு டாக்டரா இருந்துட்டு அவன் தீய செயல்களும், நல்ல மண்டை இருக்கு, நல்ல மூளை இருக்கு, ஆனா அவன் பணம், எனக்கு பணம் நிறைய கிடைச்சா போதும், நான் என்ன வேணாலும் பண்றேன்னு சொல்லி பண்றவங்களும் இருக்காங்க. நான் எல்லா மருத்துவர்களையும் அப்படி சொல்லல. மருத்துவ அந்த ப்ரொஃபஷனே தெய்வத்துக்கு ஈக்குவலண்டா கன்சிடர் பண்றது மருத்துவ தொழில். அதுல நிறைய பேர் நல்ல அழகா அவங்களோட இத செஞ்சுக்கிட்டு வராங்க, அவங்க தொண்டை. ஆனா இந்த சில பேர் இருக்காங்க இல்லையா, பணத்துக்காக செய்யறது அந்த மாதிரி. சோ பகவத்கீதை ஞானம் எல்லா ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கும் போய் சேரணும். அப்பதான் அவங்க தர்மத்தோட வாழ்றது எப்படி, நல்ல ஒரு சமுதாயத்தோட நல்ல சந்தோஷமாவும் பாவ விளைவுகள் இல்லாம வாழலாம். ஓகே. சோ அதுதான் யாருக்கெல்லாம் பகவத்கீதை ஞானம் இருக்கோ அவங்களுக்கு தான் அந்த ஞானம் இருக்கும். அது இல்லாதவங்க அது பகவத்கீதை பகவானை பத்தி கிருஷ்ணர் மேல எல்லாம் எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்ல, அவ்வளோ ஒரு என்னது நம்பிக்கை இல்ல, அப்படி எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா பகவான் சொன்ன விஷயத்தையே அவங்களால புரிஞ்சுக்கவே முடியாது. மாதாஜி அடுத்த ஸ்லைடு மாதாஜி. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். தன்னுணர்வில் அப்படின்னா என்னன்னா செல்ஃப் ரியலைசேஷன். நம்ம யாரு, நம்ம ஏன் இந்த மாதிரி பண்றோம், தன்னுணர்வு வரும். நம்ம பகவத்கீதை படிக்க நீங்க இப்ப கிளாஸஸ்க்கு வந்திருக்கீங்க இல்லையா, இப்ப அடுத்தது L2ல இன்னும் 700 ஸ்லோகம், இப்ப செலக்டட் ஸ்லோகாஸ் மட்டும்தான் நம்ம பாக்குறோம். லெவல் 2ல எல்லா 700 ஸ்லோகாஸும் பகவான் இப்படி சொல்லியிருக்காங்களா அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிறப்போ உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, நிறைய விஷயங்கள் நம்மள செல்ஃப் அனலைஸ் பண்ற மாதிரி இருக்கும். நம்ம இப்படி இருக்கோமா, நம்ம அப்படி இருக்கோமா அப்படின்னு. நீங்க லெவல் 2 படிக்கிறப்போ அந்த 700 ஸ்லோகாஸும் படிக்கிறப்போ நல்லாவே செல்ஃப் ரியலைசேஷன் வரும். எப்ப நம்ம அந்த செல்ஃப் ரியலைஸ்டு சோலால மட்டும்தான் நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டு லைஃப கொண்டு போக முடியும். சோ இது இங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த தன்னுணர்வில், இப்ப இங்க பாருங்க இந்த பிக்சர்ல சைத்தன்ய மகாபிரபு இருக்காங்க, அவங்கள சுத்தி அவங்களோட டிசைபிள்ஸ் எல்லாரும் இருக்காங்க. சைத்தன்ய மகாபிரபு கௌரங்க, அவர் பேரே கௌரங்கா. ஏன் கௌரங்கன்னா, கௌரம்னா தங்கம். சோ அவர் ராதையோட தங்க நிறத்துல இருப்பாங்க. ஆனா பாவம் ராதையோட பாவம். ராதை எப்படி கிருஷ்ணருக்காக ஏங்கி அவங்க அந்த பிரேம பாவம் அதை அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. அண்ட் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சைத்தன்ய மகாபிரபு தான் ஃபுல்லா இது பண்ணாங்க இல்லையா, எல்லாரும் சொல்லணும். அவங்க டிசைபிள்ஸ்க்கும் சொன்னாங்க, இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் எவ்வளோ தீய செயல்கள் செஞ்சுட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அவன் வாயில இதை வர வைங்க, அவன் இதை சொல்ல கண்டிப்பா பியூரிஃபிகேஷன் ஸ்டார்ட் ஆகும். அதனால இந்த இஸ்கான் சாவகாச்சாரியர் பிரபுபாதர் அவர்கள் அவங்களும் பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அதைத்தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பண்ணாங்க. சோ சைத்தன்ய மகாபிரபு அவங்கள நம்ம அந்த பஞ்ச தத்துவ மந்திரம் சொல்றோம் இல்லையா, அதுல ஒரு போட்டோ போட்டிருக்கோம் இல்லையா, அது நடுவுல இருக்கிறது சைத்தன்ய மகாபிரபு. அப்புறம் இங்கேயே பாத்தீங்கன்னா இந்த போட்டோல ஒரு வயசானவர் தாடி வச்சுக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க அத்வைத்தர். எப்பெல்லாம் பகவான் அவதாரம் பண்ணி கீழே வராங்களோ அப்ப அவங்களோட அசோசியேட்ஸ், அவங்க கூட இருக்கிறவங்களும் ஏதாவது ஒரு ஃபார்ம்ல கீழே வருவாங்க. நித்யானந்தர் ப்ளூ கலர் ட்ரெஸ்ல இருப்பாங்க எப்பவுமே. நித்யானந்த மகாபிரபு அவங்களுக்கு ஃப்ரெண்டு மாதிரி இல்ல, அவங்களுக்கு ஒரு சகோதரன் மாதிரி, எந்த மாதிரியான அவங்க பலராமரோட அவதாரம். கூட இன்னும் ரெண்டு ஆச்சாரியர்கள் இருக்காங்க. அவங்க ஒருத்தங்க நாரதர், அவங்களோட நாரதர் தான் அந்த ஃபார்ம்ல வந்திருக்காங்க. பஞ்சதத்துவ மந்திரம் என்னது, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதரன்னு ஒருத்தர் இருக்காரு. கதாதர ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்தா, வாசாதின்னு ஒருத்தர். சோ அந்த பிக்சரை பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். சோ ஒருத்தரும் பகவான் கிருஷ்ணரோட அசோசியேட்ஸ். அவங்க பகவான் எத்தனை இப்ப கல்கி அவதாரம் எடுக்கிறப்பமோ அவங்களோட அசோசியேட்ஸும் அவதாரம் எடுத்து கீழே வருவாங்க. சோ எப்படி ஒரு செல்ஃப் ரியலைஸ்டு சோலாலதான் மத்த ஒரு கூட்டமே இருக்கு, அந்த கூட்டம் எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள அந்த இருளான அந்த வாழ்க்கையில இருந்து ஒரு வெளிச்சமான ஒரு பாதைக்கு, ஒரு வெளிச்சமான ஒரு லைஃபுக்கு ஒரு வழிகாட்ட முடியும். அதுதான் இங்க சொல்றாங்க, தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். ஒரு குருவால ஒரு குருவை நோக்கி நம்ம போறப்போ அந்த குருக்கு தெரியுமா நம்ம போன ஜென்மத்துல என்னெல்லாம் பண்ணோம், இந்த ஜென்மத்துல நம்ம என்னெல்லாம் பண்றோம், நம்ம அந்த பாவம் இருக்கா, நம்ம கிட்ட பக்தி இருக்கா, அது எல்லாமே
அவர் நம்மள பாக்குறப்பவே ஜட்ஜ் பண்ணிடுவாரா, அவருக்கு அந்த சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் வளர்ச்சி பெறாத மனம் உடையவர்களும் இந்த செல்ஃப் ரியலைசேஷனே இல்ல ஒருத்தங்க கிட்ட அப்படின்னா அவங்கள சுத்தி என்ன நடக்குது ஒண்ணுமே புரியாது. ஒரு மனுஷன் சண்டை போடுறான்னா, நேத்திக்கு நம்ம பார்த்தோம்ல, ஒரு சத்துவ குணத்துல ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட ஒருத்தன் சண்டை போடுறதுக்கு வரான். அப்ப இந்த சத்துவ குணத்துல இருக்கிறவருக்கு தெரியும், ஆப்போசிட்ல இருக்கிறவன் சத்துவ குணத்தோட இல்ல, அவன் ரஜோ குணத்துல இருக்கான். அப்ப நம்ம இவன் பேசுற பேச்சுக்கெல்லாம் நம்ம ரிப்ளை கொடுக்க கூடாது. அவன் சண்டை போட்டு நம்மள உசுப்பேத்துறானாலும் நம்ம அதுக்கெல்லாம் இதா ரியாக்ட் பண்ணக்கூடாது. நம்ம பாட்டுக்கு இருக்கணும். அந்த ஞானம் இந்த செல்ஃப் ரியலைஸ்டு சோலுக்கு இருக்கும். செல்ஃப் ரியலைசேஷனே இல்லாத ஒருத்தருக்கு இந்த விஷயங்கள் எதுவுமே புரியாது. அதுதான் 11th ஸ்லோகம்ல சொல்றாங்க. 12th ஸ்லோகம்ல உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடம் இருந்தே வருகின்றது. ஏன்னா பகவான் சொல்லியிருக்காங்க இல்லையா, சந்திரனா இருக்கிறது நான் தான், சூரியனா இருக்கிறது நான் தான். அதே மாதிரி நம்ம மனசுல இருக்கிற இருளை போக்குற அந்த வெளிச்சமும் பகவான் தான். மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றன. இப்ப இதுக்கு மேல மாதாஜி, அடுத்த ஸ்லைடு மாதாஜி. இப்ப இந்த 12th ஸ்லோகமுக்கு மேல பகவான் இந்த ஜட உலகத்துல என்னென்ன விஷயங்களா பகவானே இருக்காங்க அப்படின்றத சொல்ல போறாங்க. ஏற்கனவே பகவான் சொல்லியிருக்காங்க, சூரியனா இருக்கிறது நான் தான், சந்திரனா இருக்கிறது நான் தான் அப்படின்னு. காற்று, இந்த பஞ்ச பூதங்களா இருக்கிறதும் பகவான் தான். நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். எத்தனை கிரகம் இருக்கு? நம்ம சின்ன வயசுல படிச்சதே 9 பிளானட்ஸ் படிச்சேன். இப்ப 8 பிளானட்ஸ் தான் இருக்கு. ப்ளூட்டோ ஒரு கிரகமே கிடையாது அப்படின்ட்டாங்க. நம்ம எர்த்ன்ற பிளானட்ல நம்ம இருக்கோம். பகவான் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இந்த சயின்டிஸ்ட் எல்லாம் என்ன சொல்றாங்க, அந்த கிரகத்துல எல்லாம் நீங்க போனா உயிர் வாழ முடியாது, ஆக்சிஜன் இல்ல, அது இது நிறைய சொல்லிட்டு கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்காங்க ஏதாச்சும் இல்லையா. பகவான் என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒரு கிரகத்துக்குள்ளேயும் நான் போறேன், நான் இருக்கேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. அந்தந்த பாத்துல அந்த அது என்ன சொல்லுவாங்க, சோலார் சிஸ்டம், சன்னை சுத்தி எல்லா பிளானட்ஸும் அந்த பாத்துல கரெக்டா சுத்துதுன்னா சயின்டிஸ்ட் என்ன சொல்லுவாங்க, இதனாலதான் இது நடக்குது அது நடக்குதுன்னு அவங்க ஏதோ ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பகவான் என்ன சொல்றாங்க, இது பகவத்கீதை எப்போ 5000 வருஷம் முன்னாடியே வந்தாச்சு. பகவான் சொல்றாங்க அதோட இதுல இருக்கிறதுக்கு காரணமும் நான் தான் என்னோட சக்தியில அது எல்லாத்தையும் அந்த பாதையில வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். சோ சூரியன், நம்ம அந்த சின்ன வயசுலயே படிச்சிருப்போம் இல்லையா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஒரு செடி வளருதுன்னா மண்ணு வேணும், தண்ணி வேணும், அதுக்கப்புறம் தேவையான சன்லைட் வேணும். சன்லைட் இருக்கிறதுனாலதான் இந்த செடியோட இலைகள் எல்லாம் பச்சை பசேல்னு இருக்கு. ஏன் பச்சையா இருக்கு? இட் இஸ் டியூ டு தி பிரசன்ஸ் ஆஃப் குளோரோஃபில் அப்படின்னு நம்ம சயின்ஸ் டீச்சர்லாம் நமக்கு சொல்லி கொடுத்திருப்பாங்க. அது குளோரோஃபில் இல்ல, கிருஷ்ணர் தான் எல்லாத்துக்குமே காரணம். அவர் சூரிய வெளிச்சத்தை இப்படி எல்லாம் கொடுத்து ஒரு ஃப்ளவரை வர வச்சு, அதுக்கப்புறம் ஃப்ளவர்ல இருந்து காய் வருது, காயில இருந்து பழமாக்குறது, எல்லா டிசைனும் பண்ணது பகவான். நைட்டு தான் பாத்தீங்கன்னா இந்த காய்கறிகளுக்கு அந்த சுவைய எப்படி சூரியன் முக்கியமோ அதே மாதிரி சந்திரனோட வெளிச்சமும் முக்கியம் அந்த காய்கறிகளுக்கு. சோ காய்கறிகளுக்கும் அந்த ஃப்ரூட்ஸ்க்கெல்லாம் அந்த டேஸ்ட நான் தான் கொடுக்குறேன் சந்திரனோட வெளிச்சத்தின் மூலமா அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. அப்புறம் நம்ம எல்லாம் சமைச்சு சாப்பிடுறோம், ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் சமைச்சு சாப்பிடுறோம். ஓகே, நல்ல வயிறு முட்டை சாப்பிட்டாச்சு. அது டைஜஸ்ட் ஆனா தான் நமக்கு அடுத்த வேலை பசிக்கும் இல்லையா. சோ அந்த டைஜஷன் பண்றதும் யாருன்னா பகவான். இப்ப இது வரைக்கும் ஜட உலகத்துல பகவான் என்னென்ன ஹெல்ப் பண்றாங்கன்றது சொல்லிட்டாங்க. இப்ப பகவான் மட்டும் சூரியனும் இல்ல சந்திரனும் இல்லைன்னா காய்கறிகள் எங்க இருந்து நமக்கு வரும் இல்லையா? எதுவுமே வராது. பிளான்ஸ் இல்ல, அரிசி இல்ல, பருப்பு, கோதுமை எதுவுமே இல்ல. சோ பகவான் தான் சூரியனை கொடுத்துருக்கு, பகவான் தான் மண்ணை கொடுத்துருக்காங்க, தண்ணி கொடுத்துருக்காங்க, வெளிச்சத்தை கொடுத்துருக்காங்க இல்லையா. எல்லாமே கொடுத்தது பகவான். சரி, நம்ம எல்லாம் சமைச்சு சாப்பிட்டுடுறோம். அதுக்கப்புறம் அது டைஜஸ்ட் ஆனா மட்டும்தான் நம்ம அடுத்த வேலை பசியும் எடுக்கும் இல்லைங்களா. சோ பசி எடுக்க தூண்டுறதும் பகவான் தான். ஏன்னா அந்த முன்னாடி சாப்பிட்ட ஃபுட்டை டைஜஷன் பண்றாரு, பண்றது பகவான். இப்ப நிறைய பேரால டைஜஷனே அவங்களுக்கு பசியே எடுக்காது. நமக்கெல்லாம் வேலைக்கு பசிக்குது, நல்லா சாப்பிடுறோம் அப்படின்னா பகவான் நல்லா பிளஸ் பண்ணிருக்காங்க. இன்டர்னல் ஆர்கன்ஸ் நல்லா ப்ராப்பரா ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம்னா அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறது. இந்த சாப்டர்ல தெரிஞ்சுக்கிறது அதுதான். உடம்புக்குள்ள பகவான் எந்த அளவுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லபடியா சுவாசிக்கிறோம். அப்கோர்ஸ் கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க, வயசாக ஆக கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். ஆனாலும் பேசிக் விஷயங்கள் எல்லாமே நமக்கு நல்லா இருக்கு அப்படின்னா பகவான் நல்லபடியா நமக்கு
பிளஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப பகவானே இந்த அளவுக்கு நீங்க பிளஸ் பண்ணிருக்கீங்க, நான் எனக்கு உள்ள கடமைகளை செஞ்சுட்டு நான் உங்களை கும்பிடுறதுக்கு உங்களோட உங்களுக்கு என்ன பிடிக்குமோ, உங்களை என்னென்ன விஷயங்கள் திருப்திப்படுத்துமோ அதை நான் செய்யறேன் அப்படின்ட்டு சொல்லி நம்ம இருக்கணும். ஆனா நம்ம அப்படியா இருக்கிறோம்? நம்ம பகவான் யாருன்னே நமக்கு தெரியாது. பகவத்கீதை கிளாஸஸ் அட்டன் பண்ற வரைக்கும் இனிமேல் நம்ம கிருஷ்ண பக்தி பண்ணலாம். இது வரைக்கும் பண்ணலனாலும் இனிமேல் நம்ம நல்லா பண்ணலாம். எல்லா உயிர்வாளிகளின் உடலிலும் மாதாஜி இருங்க மாதாஜி, ஜீரண நெருப்பாக இருக்கும் நான். சோ நம்ம எல்லாரோட வயிற்றுக்குள்ளேயும் பசி எடுக்குது அப்படின்னா அந்த பசி எடுக்குது அப்படின்னு நமக்கு தோணுது இல்ல. சோ அது பகவான் தான் அதை பண்றது. உட்சுவாச காற்றுடன் அதாவது இன்ஹேல் எக்ஸேல் அதெல்லாம் ஒழுங்கா பண்றோம் அப்படின்னாலும் அது பகவான் தான் ஹெல்ப் பண்றாங்க. இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கிறேன். ஏன்னா ஃபுட்டு டைஜஸ்ட் ஆகணும் அப்படின்னா நம்ம வயிற்றுல ஆல்ரெடி ஒரு ஆசிட் இருக்கு இல்லையா, ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், அது வந்து டைஜஸ்ட் பண்ணுது. அப்புறம் அந்த காத்து, அந்த தேவையான அளவுக்கு வாயு, அதெல்லாம் எல்லாம் சேர்ந்து இந்த டைஜஷன் ப்ராசஸ்னா உங்களுக்கு நல்லா ஒர்க் ஆகுதுன்னா அதுக்கு யார் காரணம்? பகவான் காரணம். பகவான் வந்து நல்லபடியா நம்மள கொடுத்து அனுப்பியிருக்காங்க. ஆனா நம்ம தேவையே இல்லாத சாப்பாட்டெல்லாம் சாப்பிட்டு என்ன பண்ணி வச்சிருக்கோம்? வயித்த கெடுத்து வச்சிருக்கோம். அப்படிலாம் இல்லாம பகவான் என்ன சாப்பாடு சாப்பிட சொல்லியிருக்காங்களோ அந்த சாப்பாடை சாப்பிட்டு நம்ம கிருஷ்ண பக்தி பண்ணுவோம். மாதாஜி அடுத்த ஸ்லைடு மாதாஜி. இப்போ இதுதான் அடுத்தது சாப்பாட்டுக்கு வந்துட்டாங்க பாருங்க. நம்ம சமைக்கிறப்போ இங்க சமைக்கிறவங்களோட மனசுல எல்லாருமே கிருஷ்ணர் இருக்காங்களா? பகவான் வந்து அததான் சொல்றாங்க. நீ சமைக்கிறப்போ என்ன போய் இது இத்தனை மணிக்குள்ள நான் கட்டணுமா? இத முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா? இப்ப போய் எனக்கு பூரியோ கொண்டா, பொட்டேட்டோ மசாலா கொண்டாடுறான்னு இப்படி தீத்திட்டே எல்லாம் சமைக்க கூடாது. பகவானை நினைச்சுக்கிட்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் நினைச்சுக்கிட்டு அப்படியே நம்ம சமைக்கலாம். காய்கறி கட் பண்றீங்களா? ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நீங்க சத்தம் யாருமே இல்லைன்னா நல்லா சத்தம் போட்டே சொல்லிக்கிட்டே கூட கட் பண்ணலாம். இல்ல எல்லாரும் இருக்காங்கன்னா நீங்க பாட்டு மனசுக்குள்ள ஜபிச்சுக்கிட்டே நீங்க சமையல் செய்யுங்க. சமையல் செய்யற போது மட்டும் இல்ல, எப்போதுமே நம்ம சொல்லலாம். பகவானுக்கு அதுதான் பிடிக்குது. நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்தோம்ல, எதெல்லாம் பகவானுக்கு ரொம்ப பிடிக்குதோ அதை நோட் பண்ணி வச்சுக்கணும். அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அத மாதிரியே நடக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். நான் எல்லாருடைய இதத்திலும் வீட்டுள்ளேன். எல்லாரோட மனசுலயும் பரமாத்மாவா பகவான் இருக்காங்க. பகவான் தான் ஞாபக சக்தியை கொடுக்கறது. அப்புறம் பகவான் தான் அறிவை கொடுக்கறது. மறதியை கொடுக்கறதும் பகவான் தான். சோ நம்ம இந்த ஜென்மத்திலேயே எப்ப வேணாலும் நமக்கு சில கஷ்டமான சூழ்நிலைகள், இல்ல நம்மள யாரோ தப்பா பேசிட்டாங்க, இல்ல அவமானப்படுத்திட்டாங்க, ஏதோ ஹர்ட்டிங்கான விஷயங்கள், அதெல்லாம் அன்னைக்கு பார்த்தா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருப்போம். ஆனா பகவான் நம்ம நாம ஜபம் அதெல்லாம் செய்ய பகவான் அதை மறக்கடிச்சிருவாங்க. சோ அந்த மறதியை கொடுக்கறதும் பகவான் தான். அந்த மறதியும் நீடட். அந்த மறதி மட்டும் இல்ல அப்படின்னா கண்டிப்பா நம்ம அதையே நினைச்சிட்டு தான் இருப்போம். அப்புறம் அவ்வளவுதான், மனசு எனிமி ஆயிடும். அப்புறம் அவ்வளவுதான், நம்ம போயிட வேண்டியதான். சோ அதனாலதான் பகவான் என்ன சொல்றாங்க? நீ என்னோட ஸ்மரணையில இரு, என்ன செயல்கள் செய்யறியோ என்னோட நாமத்தை சொல்லு. திரௌபதி பீரியட்ஸ் டைம்ல தான் இருந்தா. அவளுக்கு வந்து சாரிய கொடுத்தது பகவானோட நாமமே உச்சரிச்சா. கோவிந்தா காப்பாத்து, கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னதுக்கே சாரி வந்துருச்சு. சோ நாமத்துக்கு அவ்வளோ பவர் இருக்கு. அதுவும் கலியுகத்துல நாம சங்கீர்த்தனம் தான் சிறந்தது. அது வந்து பாவங்களை போக்கி கொடுக்கும். அது ரொம்ப எளிமைன்றனால அது வந்து அவ்வளோ புரிஞ்சுக்கிறாங்க. நிறைய பேர் வந்து அது முக்கியம், அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிறவங்க இருக்காங்க. சில பேருக்கு அது இன்னும் நம்பிக்கை வரல இல்லையா? அப்படி எல்லாம் இல்லாம பகவான் கண்டிப்பா காப்பாத்துவாருன்ற அந்த கம்ப்ளீட் ஃபெய்த் நமக்கு பகவான் மேல இருக்கணும். சோ பகவான் தான் ஞாபக சக்தி. நம்ம படிச்சுட்டு போறோம், எக்ஸாம் ஹால்ல நல்லபடியா எழுதுறோம் அப்படின்னா பகவான் அந்த ஞாபக சக்தி நமக்கு நல்லா கொடுத்து பிளஸ் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் நல்லபடியா எழுத முடியுது. இப்ப சில குழந்தைங்க மறந்து போயிடும், அப்போ கஷ்டம் இல்லையா? சோ மறதின்றது இந்த விஷயத்துல இல்ல. நம்ம குழந்தைங்க கிட்ட சொல்லணும், நீ பகவானை நினைச்சு படிச்சுட்டு படிக்கிறப்பவே நீ நல்ல நாம ஜபம் சொல்லிட்டு படி. அப்புறம் ஹால்ல போறப்ப பேப்பர் வாங்குறப்பவும் நல்லபடியா சாமியை நல்லா ப்ரே பண்ணிட்டு எழுது அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? சோ மறதின்றது இந்த விஷயங்கள் எதெல்லாம் நம்மளை போட்டு வாட்டி வதைக்குதோ அதை மறக்கடிக்கிற சக்தி பகவான் கிட்டதான் இருக்கு. ஏன்னா காலமா இருக்கிறது நான் தான் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காங்க இல்லையா? சோ மறதி அதை திரும்பவும் கொண்டு வராதீங்க நீங்க தயவு செஞ்சு. சில விஷயம் வந்து பகவானே மறக்கடிச்சிருவாரு. பார்த்தா அடுத்த நாள் அன்னைக்குதான் சண்டை நடந்திருக்கும், அழுது முகம் வீங்கி படுத்து தூங்கிடுவோம். அந்த தூக்கத்தை கொடுக்கறதும் பகவான் தான். சரி போதும், அதே எவ்வளவு நேரம் நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தூக்கத்தை கொடுக்கறதும் பகவான் தான். அதை மறந்து தானே நம்ம தூங்குறோம். அடுத்த நாள் பார்த்தா மறுபடியும் அதே நினைக்கிறது. எதுக்கு நீ நினைக்கிற?
அதை நினைக்காத. நம்ம வந்து பகவானோட விஷயங்களை கேட்கணும். அடுத்தவன் வீட்டு பிரச்சனையை கேட்காத. அதாவது பாகவதம் கதைகள்ல பகவான் எவ்வளவு லூட்டி அடிச்சிருக்காங்க, அதை கேட்டாலே நமக்கு வந்து நம்ம லைஃப அப்படியே கொண்டு போகலாம் அழகா. ஓகேவா? அதுதான் பகவான் இங்க சொல்றாங்க. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. சோ இப்ப வேதங்கள் இருக்கு இல்லையா, வேத சாஸ்திரங்கள், ரிக், யஜு, சாம, அதர்வனம் எல்லாத்தையும் படிக்கிறப்போ அதோட அல்டிமேட்டா அவங்களோட எய்ம் என்னன்னா, நம்ம எப்படி பகவானை ரீச் பண்றது, அதுக்கு இந்த மாதிரியான வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு தான் வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. சோ அதுதான் பகவத்கீதை, வேதங்களோட சாரம். இப்போ ஒரு ஜூஸ், நம்ம ஒரு போமோகிரானட் ஜூஸ் புளிஞ்சு எடுக்கிறோம், நமக்கு ஒரு சாறு வருது இல்ல, அது வந்து அந்த போமோகிரானட்டோட சத்து ஃபுல்லாவே அந்த ஒரு டம்ளர் ஜூஸ்ல இருக்கும். சோ அதேதான் இங்க பகவான் என்ன சொல்றாங்கன்னா, நீ பகவத்கீதையை படிச்சாலே போதும், எல்லா வேதத்தோட சாரா இருக்கிறது இந்த பகவத்கீதை, இதை நீ குடிச்சிரு. அதாவது நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும், உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. சார் எல்லாமே என்ன வச்சுதான் நானே சொல்றேன், ஏன்டா கேட்க மாட்டேங்கிறீங்க, கேளுங்கடா அப்படின்றாங்கப்பா. அடுத்த ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் தூங்கிட்டீங்க இருக்கீங்களா? இப்ப 16th ஸ்லோகம்ல ரெண்டா நம்ம டிஃபரன்ஸ் பிட்வீன் பிளான்ட் செல், அனிமல் செல், அந்த மாதிரிலாம் சின்ன வயசுல படிச்சிருப்போம்ல, அது மாதிரி பகவான் இங்க டிஃபரன்ஸ் பிட்வீன் அப்படின்னு சொல்லி தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறாங்க. இத தவறக்கூடியவர்கள் யாருன்னா நம்ம தான். ஏன்னா பகவான் இவ்வளவு தூரம் சொல்றாங்க, நீ கவலைப்படாத, நீ உடம்பு, இது ஜஸ்ட் உடம்புக்கு அழிவு, ஆத்மாக்கு அழிவு இல்ல, நான்வெஜ் சாப்பிடாத, டீ காஃபி குடிக்காத, சொல்லுவாங்க நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம பகவான் சொல்லியும் கேட்கறது இல்லல்ல. சோ அப்ப நம்ம யாரு? நம்ம தவறக்கூடியவர்கள். தவறாதவர்கள் இருக்காங்க, அவங்க எல்லாம் யாருன்னா பகவானோட வாழ்ந்துட்டு இருக்கவங்க. அதுதான் பகவான் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களும் ஒரு டைம்ல தப்பு பண்ணவங்கதான். ஆனா நிறைய பகவான் சொல்ற அந்த விஷயங்கள் எல்லாம் கேட்டு ஞானம் வந்துட்டு பகவான் கிட்ட பக்தி பண்ணி பகவானோட உலகத்தை அடைஞ்சிடுறாங்க. சோ அதனால பகவான் என்ன சொல்றாங்கன்னா, நீ இந்த ஸ்டேஜ்ல இருந்து அந்த ஸ்டேஜுக்கு வா. தவறக்கூடியவர்கள்ல நம்ம இருந்தாலும் தவறாதவர்கள் அந்த ஸ்டேஜுக்கு போகணும். அப்ப அந்த ரெண்டு பேரோடது எப்படி இருக்கும்ன்றதை இங்க பாக்கலாம். ரெண்டு விதமான ஜீவன்கள் இருக்காங்க, தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள், அதாவது நம்ம இந்த மெட்டீரியல் லைஃப்ல இருக்கிற எல்லாருமே தப்பு செய்யறவங்க. ஆன்மீக உலகத்துல இருக்கிறவங்க தப்பு செய்யாதவங்க என்றும் அழைக்கப்படுகின்ற. சோ ஆன்மீக உலகத்துக்கு போனோம்னா நம்ம நல்லபடியா பக்தி பண்ணாதான் நம்ம அங்க போக முடியும் இல்லையா? சோ அதுதான் பகவான் இங்க சொல்றாங்க, அவங்க தவறாதவர்கள். அதுக்கப்புறம் இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்காங்க. பரமாத்மா வந்து இந்த தப்பு செய்யறவங்க கிட்டயும் இருப்பாங்க, இந்த மெட்டீரியல் லைஃப்லயும் இருப்பாங்க. தப்பு செய்யாத அந்த ஆன்மீக உலகத்திலேயும் பகவானால இருக்க முடியும். இந்த ரெண்டு உலகத்துல மட்டும்தான் இருப்பாரு. ஆனா இந்த ரெண்டு உலகத்துக்கும் அப்பாற்பட்டுதான் அவங்களோட கோலோக விருந்தாவனம் இருக்கு, அங்கேயும் பகவானால இருக்க முடியும். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார். சோ ஜட உலகத்தையும் பகவான் இருந்து நம்மள ப்ரொடெக்ட் பண்றது பகவான் தான். இப்பவே பார்த்தோம் இல்லையா, உடம்புக்குள்ள ஒழுங்கா ஃபங்க்ஷன் ஆச்சுன்னா மட்டும்தான் நம்ம லைஃப் ஸ்மூத்தா போகும். உடம்புக்குள்ள இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாம் ஒழுங்கா ஃபங்க்ஷன் ஆகாதவங்க, அவங்க வீட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ், அவங்க டேக் கேர் பண்ணிக்கிறவங்களா எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றது உங்க எல்லாராலையுமே கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும். அட்லீஸ்ட் ஒருத்தராவது அந்த மாதிரி இருப்பாங்க. டயாலிசிஸ் கூட்டு போறவங்களா இருக்கலாம், ஹார்ட் பேஷண்டா இருக்கலாம், ஸ்ட்ரோக் பேஷண்டா இருக்கலாம், இல்ல குழந்தைங்க பிசிக்கலி சேலஞ்சா இருக்கலாம், மென்டலி சேலஞ்சா இருக்கலாம். அந்த ஃபேமிலி எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இல்லையா? அப்ப அவங்களெல்லாம் பார்த்து நம்ம என்ன நினைக்கணும், பகவான் நம்மள நல்லாதான் வச்சிருக்காங்க, பாவம் அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்காக நம்ம ப்ரே பண்ணிக்கிட்டு நம்ம பகவான் நம்மள நல்லா வச்சிருக்காங்க. சோ நம்ம நன்றியோட பகவான் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை நம்ம செய்யணும், நல்லபடியா பக்தி பண்ணி நல்லபடியா நம்ம பகவானோட திருநாட்டுக்கு போகணும் அப்படின்ட்டு ஒரு வைராகியத்தோட பக்தி பண்ணணும். சோ மாதாஜி அடுத்த ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைடு காமிங்க மாதாஜி. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும் நானே உத்தமமானவன் என்பதாலும் உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். சோ பகவான் வந்து நம்ம இந்த ஜட உலகத்திலயும் இருக்காங்க, நம்ம எல்லாரோட உடம்புக்குள்ளயும் இருக்காங்க, கோயில்கள்ல இருக்காங்க, வீட்டுலயும் இருக்காங்க, அதுக்கப்புறம் ஆன்மீக உலகங்கள் எல்லாத்துலயுமே பகவான் இருக்காங்க. அப்புறம் அவங்களோட நிரந்தரமான உலகமா இருக்கிற
கோலோக விருந்தாவனம் அங்கேயும் இருக்காங்க, எங்கேயும் இருக்காங்க. சோ இப்படி எல்லாம் இருக்கிறனால என்ன வந்து புருஷோத்தமன் அப்படின்னு என்ன கொண்டாடுறாங்க அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. மாதாஜி அடுத்த ஸ்லோகம் மாதாஜி. சோ இது பாத்தீங்கன்னா நம்ம இந்த சண்டை சச்சரவு அந்த என்ன ஆர்கியூமெண்ட்ஸ், தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸ்ல நம்ம போக கூடாது. இங்க பாருங்க சிவபெருமான் அவர்கள் வந்து பகவானை கும்பிடுறாங்க. நான் எல்லா தேவர்களும் பாருங்க பகவானை கும்பிடுறாங்க. அதனால நம்ம எந்த தேவர்களை எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்கள ஜஸ்ட் மினிஸ்டர்ஸ். நம்ம வந்து சாதா சின்ன சின்ன அவங்கள கும்பிட்டுட்டு மெயினான பகவானை கும்பிடுறத விட்டுறக்கூடாது. அதுதான் சொல்றது. சோ அதனால நம்ம எல்லாருமே கிருஷ்ணரோட வழிபாட நம்ம கண்டினியூ பண்ணணும். மாதாஜி அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்கேயும் அதேதான். இங்க பிரம்மா வந்து எல்லாருக்கும் சொல்றாங்க பகவானை பத்தி. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து எங்க போவாங்கன்னா பகவான் கிட்டதான் போவாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி ராட்சசம் படாத பாடுபடுத்துறான், நீங்க தான் காப்பாத்தணும். பகவான் உடனே வருவாங்க கீழே. அது மாதிரி இவங்க பூமி மாதா ரொம்ப அதர்மம் தலை விரிச்சு ஆடுது, என்னால தாங்க முடியல அந்த பாரம் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு போறதுனாலதான் பகவான் கிருஷ்ணாவதாரம் எடுத்து வராங்க. அதே மாதிரி இங்க பாருங்க சிவபெருமான் பார்வதி தேவிக்கு என்ன சொல்றாங்க, பகவானோட இததான் சொல்றாங்க. சிவபெருமானுக்கு கிருஷ்ணரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். விருந்தாவனத்துல பாத்தீங்கன்னா கோபேஸ்வரர் அப்படின்ட்டு ஒரு சிவபெருமான் இருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா விருந்தாவனத்துல ராதாராணியோட விருப்பம் இல்லாம பெர்மிஷன் இல்லாம யாருமே போக முடியாதாங்க. அதனால சிவபெருமானுக்கு அவ்வளவு ஆசையா எனக்கு கிருஷ்ண பகவானை பார்க்கணும், எனக்கும் ராசலீலையில பங்கெடுத்துக்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் இவங்க ராதாராணி வந்து நீ வந்து ஒரு பெண்ணா வா, அப்பா உனக்கு ராசலீலையில பங்கு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி அவங்க அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பெண் உருவத்துல இப்பவும் இருக்காங்க. பகல்ல எல்லாம் ஆண் உருவத்துல இருப்பாங்க சிவபெருமான். நைட் ஆனா பெண் உருவத்துல இருந்து ராசலீலையில அவங்களும் கலந்துக்குவாங்க. சோ சிவபெருமானுக்கு ஒரு ஒரு கேரளால ஒரு டெம்பிள் இருக்கு. அந்த டெம்பிள் பேரு எனக்கு ஞாபகம் இல்ல. அது அந்த சரித்திரமும் இருக்கு. பாகவதம் ஒருத்தங்க படிக்கிறாங்க, யாருக்கா தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க. பாகவதம் படிக்கிறாங்க பகவானை பத்தி. சிவபெருமானும் பார்வதி தேவியும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டடா கேக்குறாங்க. பாத்தீங்கன்னா அவர் எந்த பேஜ்ல முடிச்சுட்டு போறாரோ அவர் போயிடுறாரு வீட்டுக்கு. கோயில் நட சாத்திடுவாங்க இல்லையா. அதுக்கப்புறம் பார்த்தா சிவபெருமான் படிக்கிறாங்களாம். பார்வதி தேவி சொன்னாங்களாம், என்னதான் இருந்தாலும் அவர் பேரு எனக்கு மறந்து போச்சு, ஒருத்தங்க வாசிக்கிறாங்கல்ல இல்லையா, அவர் வந்து ஒரு ஆழ்வாரோ ஒரு பக்தர். அவர் அளவுக்கு நீங்க இன்ட்ரெஸ்டா படிக்கல, அவர் படிச்சது இன்னும் சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவ்வளவு ஆர்வமா கேட்கறதுக்கு அவ்வளவு பிடிக்குமா சிவபெருமானுக்குமே பகவானை பத்தின விஷயங்கள்ல. காசியிலுமே காசியில நிறைய பேர் வயசானவங்க அங்க போய் நாங்க எங்களோட இறுதி நாட்களை கழிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அங்க போய் இருந்து உயிரை விடுறவங்க இருக்காங்க இல்லையா. சிவபெருமான் அவங்க எல்லார் காதலையும் ராமா ராமா ராமான் தான் சொல்றாங்க இல்லையா. சோ எதுக்கு அப்படின்னா, ஏன்னா அல்டிமேட்டா நம்ம முக்தி அடையணும்னா அது பகவான் கிட்டதான் இருக்கு. கிருஷ்ண பகவான் கிட்டதான் அந்த இருக்கு. சிவபெருமானை கும்பிட்டு இருந்தோம்னா நம்ம சிவலோகத்துக்கு தான் போக முடியும், முக்தி அடைய முடியாது. சோ யாருக்கெல்லாம் முக்தி அடையணும்னா முக்குந்தனை தேடிதான் நம்ம போகணும் அப்படின்னு நம்பப்படுது. மாதாஜி அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ. சோ யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கு, யாரெல்லாம் கிருஷ்ண பகவான் தான் முதற் கடவுள் அப்படின்ற அந்த ஃபுல் கம்ப்ளீட் ஃபெய்த் இருக்கோ, அதாவது பகவான் கிட்டதான் எல்லாமே கண்ட்ரோல் பண்ற இது பகவான் கிட்டதான் இருக்கு. கண்ட்ரோலிங் அத்தாரிட்டி பகவான் கிட்டதான் இருக்கு. அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆவான். நம்ம பாத்தீங்கன்னா இப்ப நீங்க லெவல் 1 படிக்கிறீங்க, அடுத்தது லெவல் 2. லெவல் 2லயும் ஃபுல் அண்ட் ஃபுல் பகவத்கீதை புக்கு தான். பகவத்கீதை புக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். பகவத்கீதை புக்ல 700 ஸ்லோகாஸ் எல்லாம் டிரான்ஸ்லேஷன் எல்லாமே போட்டிருக்கோம், எல்லாமே படிப்போம். லெவல் 3ல பாத்தீங்கன்னா கிருஷ்ணா புக்கு அதுவும் வரும். அந்த கிருஷ்ணா புக் ரீடிங் தான் இப்போ அதை பத்தி சொல்லலையே. இப்ப நம்ம இந்த ஜென்மாஷ்டமி சேலஞ்சுன்னு ஒண்ணு ஆரம்பம் ஆயிருக்கு. அதனால நம்ம குரூப்லயும் இந்த ஜென்மாஷ்டமி குரூப் லிங்க் சென்ட் பண்ணிருக்கோம். எல்லாரும் அதை கிளிக் பண்ணி உள்ள வந்துருங்க, ஓகேங்களா. அதுக்கப்புறம் அந்த சேலஞ்சுன்றது ஒரு 5 சேலஞ்சஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் மங்களாரத்தி அட்டென்ட் பண்றது. நம்ம டெய்லியுமே மங்களாரத்தி லிங்க் போஸ்ட் பண்றோம். சோ எல்லாரும் அதை ட்ரை பண்ணுங்க, அட்லீஸ்ட் ட்ரை பண்ணுங்க. சுவாமியோட ஆரத்தி காமிப்பாங்க, அதை காலையில பாக்குறது ரொம்ப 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 விசேஷம். அந்த நாள் ஃபுல்லாவுமே பகவானோட ஸ்மரணையில இருக்கலாம், பகவானோட பிளெஸிங்ஸோட இருக்கலாம். அதுக்கு நான் அதை பாக்கலாம்னா எங்களுக்கு பிளெஸிங்ஸ் இல்லை அப்படிலாம் விகண்டாவாதம் கேட்காதீங்கப்பா. நம்ம நல்லதுக்காகத்தான் எல்லாமே செஞ்சு வச்சிருக்காங்க, சரிங்களா. மங்களாரத்தி பாக்குறது, அதுக்கப்புறம் அந்த குரூப்ல வாங்க,
கிருஷ்ணா புக் ரீடிங் இருக்கு. கிருஷ்ணா புக்குன்றது இந்த பாகவதம் புக்கு 18 வால்யூம்ஸ் இருக்கு இல்லையா, அதுல பகவான் பண்ண அந்த விசேஷமான எல்லாம் ஃபுல்லாவே சூப்பரா தான் இருக்கும். அதுல எல்லாம் சேர்ந்து எடுத்து அந்த கிருஷ்ணா புக்ல இருக்கு. சோ அந்த கிருஷ்ணா புக்கை டெய்லியுமே 1 to 2 வச்சிருக்காங்க. ராதா ஜெகநாதன் மாதாஜி இது பண்ணுவாங்க, சொல்லி கொடுப்பாங்க. நம்ம எல்லாரும் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்றீங்களோ எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சு அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ கிருஷ்ண ஸ்மரணையில இருக்கலாம். அடுத்த மாசம் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி வருது இல்லையா, அதுக்காக தான் இந்த ஏற்பாடு. அதனால எல்லாருமே அந்த லிங்கை ஜஸ்ட் டச் பண்ணீங்கனாலே குரூப்புக்குள்ள வந்துருவீங்க. எல்லாம் பாத்தீங்கன்னா 14 லாங்குவேஜஸ்ல பகவத்கீதை கிளாஸஸ் போயிட்டு இருக்கு இல்லையா. ஸோ எல்லாருமே இருப்பாங்க. ஹிந்தி லாங்குவேஜ், குஜராத்தி லாங்குவேஜ், மராத்தி எல்லாருமே இருப்பாங்க. தெலுங்கு, கன்னடா, மலையாளம் எல்லாருமே இருப்பாங்க. அதனால தமிழ் டிபார்ட்மெண்ட் நீங்களும் வாங்க. அப்போ காமனா போஸ்ட் பண்ணுவாங்க. இந்த கிருஷ்ணரை பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் கிருஷ்ணர் உங்களால முடிஞ்ச அளவு பாகவதம் புக்ஸ் விநியோகிக்கிறது, அப்புறம் கிருஷ்ண பாட்டு கத்துக்கிறது, அதுக்கப்புறம் நீங்க பகவானுக்கு ஏதாவது கிஃப்ட், உங்க நிறைய பேர் அந்த ஆர்ட் ஒர்க் எல்லாம் கையால பண்ணுவாங்க இல்லையா. சோ பகவானுக்கு இதை பாருங்க, இங்க கூட பாருங்க நிதாய் கௌரங்கா இருக்காங்க. அவங்களுக்கு குட்டி குட்டி சில பேருக்கு அந்த கலை இருக்கும், அந்த டேலண்டும் இருக்கும். உங்களுக்கு செய்ய தெரியும்னா நீங்க அழகா செஞ்சு கொடுத்தீங்கன்னா அத பகவானுக்கு செலுத்துவாங்க. பகவானுக்கு போட்டு நம்ம அழகு பார்க்கலாம். சோ அதெல்லாம் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ நம்ம அட்மின் மாதாஜிங்களை நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா, அவங்க மேற்கொண்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. முதல்ல எல்லாரும் குரூப்புக்கு வந்துருங்க. டேம் ஜென்மாஷ்டமி குரூப்ன்ட்டு இருக்கு, அந்த குரூப்புக்குள்ள எல்லாருமே வாங்க. நான் முன்னாடியே சொன்னேன், யாரெல்லாம் இப்படி ஜூம் கிளாஸ்ல அட்டன் பண்றீங்களோ நிறைய ஷார்ட்கட்ஸ், பகவானை பத்தின விஷயங்கள்லாம் நிறைய தெரிஞ்சுக்கலாம். என்னன்னைக்கு கும்பிட்டா எவ்வளவு விசேஷம், உங்களுக்கு மேக்சிமம் பெனிஃபிட்ஸ் கிடைக்கிற மாதிரி நாங்க நிறைய விஷயங்கள் டிப்ஸ் கொடுப்போம், நிறைய டிப்ஸ் கொடுப்போம். அதனால கண்டினியூஸா வாங்க, இந்த ஜென்மாஷ்டமி குரூப்புக்குள்ள வாங்க. இன்னும் நிறைய இந்த 17ஆம் தேதியில இருந்து 31ஆம் தேதி வரைக்கும் டெய்லியும் சர்ப்ரைஸ் இருக்கு. டெய்லியும் உங்களுக்கு கிஃப்ட் யார்கிட்ட இருந்து, டைரக்டா பகவான் கிட்ட இருந்து. சோ நாங்க வேலைக்கு போறோம் 1 to 2 எங்களால எல்லாம் படிக்க முடியாது அப்படின்னாலும் ஓகே, யாருக்கு வாய்ப்பு இருக்கோ வந்து அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா, அப்புறம் மங்களாரத்தி அட்டன் பண்றதும் வச்சுக்கோங்க, அட்டன் பண்ணுங்க. அட்டன் பண்ண கண்டிப்பா உங்க லைஃப்ல நிறைய மாற்றங்கள் வரும். அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனா. எதுக்கு இப்ப நான் அந்த சொல்லலாம் வந்தேன்னா, அந்த கிருஷ்ணா புக்கு. சோ கிருஷ்ணரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், நம்ம பக்தர்களா இருக்கிறதுனால பகவானோட அருள் இருந்தாதான் அது முடியும் இல்லையா. ஜஸ்ட் லைக் தட் நம்ம புக்கு வாங்கிட்டோம் அப்படி புக்கு வாங்குறோம்னாலுமே அதுக்கு அருள் இருந்தாதான் நம்ம புக்கு வாங்குவோம். இல்லன்னா அத வாங்கணும்னு ஆமா போ அப்படின்னு கண்ட கலிசல்லாம் வீட்டுல இருக்கும். பகவானோட புக்கு வாங்குறதுனால என்ன, நமக்கு அது பொக்கிஷம். நம்ம மண்ணு பொண்ணு அதெல்லாம் சேர்த்து வைக்கிறது நம்ம குழந்தைங்களுக்கு ட்ரெஷரே கிடையாது. பகவத்கீதை புக்கு, பாகவதம் புக்கு, பகவானோட புக்ஸ். ஏன்னா புக் ஃபார்ம்ல பகவானே இருக்கேன்னு 5000 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. பிரபுபாதர் அவர்களும் இந்த புக்ஸோட சேவையை பத்தி அவ்வளோ விஸ்தாரமா சொல்லியிருக்காங்க. அதனாலதான் நம்ம இஸ்கான் பிரபுஜிஸ் எல்லாருமே வெயில் பார்க்காம மழை பார்க்காம எல்லாருக்கும் இந்த கிருஷ்ண பக்தி போய் சேரணும். ஃபர்ஸ்ட் பக்தி இல்லைன்னாலும் இந்த புக்கு இருந்தது அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா ஒருத்தரும் கண்டிப்பா வர ஆரம்பிச்சிருவாங்க. கிருஷ்ணரை நோக்கி எல்லாருமே வர ஆரம்பிச்சிருவாங்க. அதனால அதை தவற விட வேண்டாம். சோ யாரெல்லாம் நம்ம பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அவன் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டான்னு அர்த்தம் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான். சோ சில பேர் பாருங்க, கிருஷ்ணர் அது வரைக்கும் ஏதோ எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு இருப்பாங்க. கிருஷ்ண பக்தி வந்துட்ட அப்புறம் கிருஷ்ணரை மட்டும்தான் மெயினா கும்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு வேற மத்த சாமிகளை அதுக்குன்னு மத்த சாமிகளை கும்பிடாம அப்படின்ட்டு இல்லை. அந்த தெய்வங்கள் எல்லாம் கும்பிட்டனாலதான் அவங்களோட அருளோட தான் நம்ம கிருஷ்ண பக்திக்குள்ளேயுமே நுழையிறோம். ஓகேங்களா, சிவபெருமான கும்பிட்டவங்களா இருக்கலாம், அம்மன் வழிபாட கும்பிட்டவங்களா இருக்கலாம், முருகர் வழிபாட கும்பிட்டவங்களா இருக்கலாம். அவங்க அந்த தெய்வங்களும் கைய பிடிச்சி நீ என்ன நல்ல திருப்தி படுத்திட்டு இனி நீ கிருஷ்ண பக்தி பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த தெய்வங்களும் தான் நம்மள கை பிடிச்சு கொண்டு வந்து விடுறாங்க இங்க கிருஷ்ணர் கிட்ட. சோ யாரு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களோ அவங்கதான் இந்த பக்தி தொண்டை கண்டினியூஸா பண்ணவும் முடியும். சோ பக்தி தொண்டை நம்ம கண்டினியூஸா பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா பகவானோட உலகத்தையும் நம்மளால அடைய முடியும். மாதாஜி அடுத்த ஸ்லோகம், அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. சோ இதெல்லாமே பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? சோ இதுதான் வேதத்தோட ரகசியத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இது இப்ப நான் சொன்னேன்ல, இவ்வளோ விஷயம் பகவத்கீதை 15 சாப்டர்ஸ் பகவான் சொல்லியிருக்காங்க. இதுதான் ரகசியம்டா, இது அந்த ரகசியத்தை நான் உனக்கு சொல்லிட்டேன் அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். சோ நம்ம பகவத்கீதையை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நல்ல ஒரு ஞானி. அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். சோ நமக்கு எப்படி லைஃப மெச்சோர்டா எப்படி நம்ம ஹேண்டில் பண்றது அப்படின்றது தேவையான விஷயம். எந்த விஷயத்துல ஈடுபடணும், எந்த விஷயத்துல ஈடுபடக்கூடாது, யார்கிட்ட இந்த மாதிரி நம்ம யார எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு ஏன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மக்கள் இருக்காங்க நம்மளை சுத்தி. சோ அவங்களெல்லாம் எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும் எல்லாமே தெரிஞ்சிரும் நம்ம பகவத்கீதை படிக்க படிக்க படிக்க. மாதாஜி அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவ்வளவுதான். 15th சாப்டர்ல ஜஸ்ட் 20 ஸ்லோகம்ஸ் தான் இருக்கு. ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே புருஷோத்தம யோகோ நாம பஞ்சதசோத்யாயः. ஹரி ஓம். ஸோ தேங்க்ஸ் எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். இந்த கதையெல்லாம் தரல மாதாஜி. இதுக்கு முன்னாடி ஸ்லைடு போங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஷைனி மாதாஜி இப்படியே இருக்கட்டும் மாதாஜி, இப்படியே இருக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதர்பியஷ கிருபா சிந்துபியாய வச்சா பதிதானாம் பாவினேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்து கி ஜெய். அனந்த கோடி பக்த விருந்து கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாதர் கி चैतन्य महाप्रभु की रामाचार्य हरिदास ठाकुर की श्री राधा गोविंद की भगवत गीता और भागवत ग्रंथों की अयोध्या श्री राम लल्ला की गौर प्रेमानंदे हरि हरि बोल. சாரி எல்லாரும் தூங்கி எந்திரிச்சிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்ட்ரெஸ்டிங்கா அது ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணினோம். ஓகே மாதாஜி. ஏன்னா சத்தமே இல்லையா, எல்லாம் ஒரே நிசப்தமா இருந்துச்சு, அதனாலதான் கேட்டேன். எல்லாரும் மியூட்ல இருக்கோம். ஓகே மாதாஜி, தேங்க்யூ சோ மச். எல்லாரும் டேம் ஜென்மாஷ்டமி குரூப்புக்குள்ள எல்லாரும் வந்துருங்க ஓகேங்களா? இந்த நாள் ஃபுல்லா நம்ம கிருஷ்ண பக்தியில மூழ்கி திளைக்கலாம். இந்த தடவை கிருஷ்ண ஜெயந்தி நம்ம பகவான திக்கு முக்கு ஆட வச்சிடணும். நிறைய பஜன்ஸ் ஃப்ரைடே பஜன் கிளாஸஸ் இது பண்ணுங்க. அந்த பிளேலிஸ்டையும் பாருங்க, பஜன்ஸ் பிளேலிஸ்ட் பாருங்க. நிறைய பஜன்ஸ் மாதாஜி சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே கத்துக்கிட்டு நம்ம பாடலாம் ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் செஷன் எண்ட் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு கிளாஸஸ்ல சொல்லுங்க மாதாஜி. இல்ல நம்ம நிறைய வாட்டி வந்து பாத்தீங்கன்னா அந்த கீதா கிளாஸஸ் இதுக்கு முன்னாடி 18 days போடும்போது அட்டென்ட் பண்ணிருப்போம். ஓகே மாதாஜி. இந்த வித்தின் ஒரு 4-5 டேஸா அந்த விஸ்வரூப தரிசனத்துல இருந்தே அந்த விஸ்வரூப தரிசனம் ஏற்கனவே கேட்டிருக்கோம். ஆனா இந்த டைம் ஒரு டிஃப்ரெண்டா ஃபீல் ஆச்சு. ஓ சூப்பர் மாதாஜி. நீங்க இப்ப லெவல் 2 படிச்சுட்டு அப்புறம் கூட லெவல் 2 படிக்கிறப்போ லெவல் 3 படிக்கிறப்போ திரும்பவும் லெவல் 1 மட்டும் எத்தனை தடவை வேணாலும் நீங்க திரும்ப அட்டன் பண்ணலாம் மாதாஜி. ஒரு மாதாஜி இப்ப நான் ஒரு வகையில சொல்லுவேன். இன்னொரு மாதாஜி பாத்தீங்கன்னா அவங்க இன்னொரு எஃபெக்ட்ல விஸ்வரூப தரிசனத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. எல்லா விஷயங்களுமே சொல்றேன். இந்த 3 குணங்கள் எல்லாருமே ஒரு அவங்கவுங்களுக்குன்ட்டு ஒரு யூனிக் வே இருக்கு இல்லையா? சோ அவங்களோட லைஃபோட ரியலைசேஷனும் சேர்த்து அவங்க சொல்லுவாங்க. அதனால நீங்க எல்லா டீச்சர்ஸோடதும் நீங்க அட்டன் பண்ணலாம் எல்லாருமே. ஸோ லெவல் 1 நம்ம 15 சாப்டர்ஸ் வரைக்கும் கண்டினியூஸா வந்திருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். வராதவங்களும் இனிமேல் வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அடுத்த மாசம் கிருஷ்ண ஜெயந்தியும் வருது. அதனால நம்ம பகவானோட விஷயங்களை கேட்கறதுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கோம். அதனால அந்த பாக்கியத்தை விட்டுறாதீங்க, கண்டினியூஸா வாங்க. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. இப்போ இதே லிங்க்ல வேற ஒருத்தவங்களும் அட்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணலாமா? பண்ணலாம் மாதாஜி. அவங்க இந்த லிங்க வந்து கொடுத்துருங்க, அவங்க அட்டெண்ட் பண்ணட்டும். அவங்க ரெகுலரா அட்டெண்ட் பண்றாங்கன்னா குரூப்லயும் ஆட் பண்ணிடுவாங்க ஓகேங்களா? திரும்பவும் அக்டோபர் மந்த்ல மறுபடியும் லெவல் 1 நடக்கும் மாதாஜி. அப்ப லெவல் 1 ஃபர்ஸ்ட்ல இருந்து அவங்களை அட்டெண்ட் பண்ண சொல்லுங்க. இப்பவும் அட்டெண்ட் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
பகவானை பத்தி கேட்கணும்னு ஆசைப்பட்டு வராங்கன்னா அவங்கள ஏன் நம்ம விடணும் இல்லையா? அதனால தாராளமா வரட்டும் மாதாஜி. அவங்க எந்த டைம் ஸ்லாட் அவங்க விருப்பப்படுறாங்களோ நம்ம அட்மின்ஸ் கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா கூட அவங்க உங்களை கைட் பண்ணுவாங்க. காலையில 6 மணிக்கு கிளாஸ் இருக்கு. ஏன்னா சில பேர் காலையில 6 மணிக்கு கிளாஸ் இருக்கா, பகவானை பத்தின விஷயங்களை கேட்டுட்டு நாங்க எங்க வேலைகளை ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு இருப்பாங்க நிறைய பேரு. ஸோ 6 AM இருக்கு, 3 PM இருக்கு, 7 PM 9 PM இருக்கு. நாங்க வேலைக்கு போறோங்க, வீட்டுக்கு வரதே 8:30 9 மணி ஆயிடும் அப்படின்னா 9 PM கிளாஸ் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். சோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணலாம். இது பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன பத்தின விஷயங்களை நீ கூட்டிட்டு வரியா, புதுசா கூட்டிட்டு வரியான்னு பகவானுமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதனால நீங்க தாராளமா கொடுக்கலாம் மாதாஜி. அண்ட் ஒன்ஸ் ஒரு 2 monthsக்கு ஒருக்க லெவல் 1 கண்டிப்பா போடுவாங்க. அப்ப லெவல் 1லயும் நீங்க அவங்கள வந்து ரெஜிஸ்டர் பண்ண சொல்லிக்கலாம். நம்ம குரூப் லிங்கே ஷேர் பண்ணுவோம். நீங்க இந்த குரூப்ல இருந்தா மட்டும் போதும். நிறைய பேர் குரூப்பை விட்டு விட்டு போறாங்க. நீங்க கிளாஸ் அட்டன் பண்ண முடியலனாலும் குரூப்லயாவது இருங்க. அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் தெரியும் உங்களுக்கு. அது மூலியமாவது தெரிஞ்சுட்டு நீங்க கிருஷ்ண பக்தி பண்ணுவீங்க. அதனால யாருமே குரூப்பை விட்டு போகாதீங்க. உங்க யாரையுமே நாங்க ரிமூவே பண்ண மாட்டோம். வருஷ கணக்கா பாத்தீங்கன்னா கிளாஸஸ் போயிட்டு இருக்க அந்த டிவோட்டிஸ் அப்படியே தான் இருக்காங்க. சோ அதனால நீங்க குரூப்பை விட்டு போறது உங்களுக்கு தான் லாஸ், இங்க யாருக்குமே இல்ல, உங்களுக்கு லாஸ். அதனால நீங்க குரூப்பை விட்டு போகாதீங்க. நிறைய விஷயங்கள் பகவானை பத்தி எல்லாமே நாங்க குரூப் மூலியமா தான் கம்யூனிகேஷன் பண்ணிட்டு இருக்கோம். அதனால எல்லாருமே குரூப்ல இருங்க. எல்லாமே நாங்க சொல்லுவோம். இத்தனை மணிக்கு இந்த கிளாஸ் இருக்கு, அந்த கிளாஸ் இருக்கு, எல்லாமே நாங்க சொல்லுவோம். உங்களுக்கு எந்தெந்த டைம் இருக்கோ நீங்க தாராளமா அதை அட்டன் பண்ணி நிறைய புண்ணியத்தை சேர்த்துக்கிட்டே இருங்க. நம்ம பணத்தை சேர்க்கறது பணத்தை சேருங்க, புண்ணியத்தையும் நல்லா சேர்ந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா சந்தோஷமா இருக்கும்ல நம்ம லைஃப் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி.